ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து இது 10வது சாப்டர் நம்ம கண்டினியூ பண்றோம். அண்ட் இப்போ வந்து பிரணதி வந்து சாந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞாதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சசிர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சித்திஞானோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான் இதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் தாம்ச ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீன பந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நமோ பிரம்மணே தேவாய கோ பிராமணஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேமதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரத்விஷே நமः. குரவே கௌரச்சந்திராய ராதிகாய கதாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய நமோ நமः. நமः. ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஷ்டயாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. माताजी नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौरभक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. உங்களுக்கு கொஞ்சம் ஆடியோ ப்ராப்ளம் இருக்கு. நீங்க ஜபம் பண்ணும்போது பாத்தேன்னா அப்ப நீங்க ரெண்டு பேரும் வீட்டுலதான் இருக்கானா ரெண்டு பேரும் ஒரே மொபைல் யூஸ் பண்ணுங்களேன். ஏன் ரெண்டு அப்போ இது இன்டர்நெட் மாதாஜி நான் சொன்ன அப்படிதான் மாதாஜி. நான் இப்ப டேப் வச்சிருக்கேன் மாதாஜி. அவ மேல இருக்கா அவ ரூம்ல. அது என்னதுனால டிஸ்டர்ப் ஆகுதுன்னு தெரியல. எப்பயுமே தனித்தனியா தான் வச்சுக்குவோம் ரெண்டு பேருமே. அவசியம் இல்லையே ஒரே வீட்டுல ரூம்ல யூஸ் பண்ணா போருமே. அனாவசியமா இன்னொட வேஸ்ட் இல்லையா அதுக்கு சொல்றேன். எஸ் இப்ப நம்ம வந்து சரிங்க மாதாஜி. அடுத்த வாரத்துல இருந்து ஒரே இதை வச்சுக்கிறோம் மாதாஜி. இப்ப நம்ம வந்து நம்ம பாடத்துக்கு போயிடலாம். 10th சாப்டர் 8th ஸ்லோகா. எஸ் இது நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இந்த சாப்டர். ஏன்னா அவர் வந்து அவருடைய உலகளாவிய வடிவத்தை காட்டுகிறார். அப்ப அது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எஸ் ஸ்டார்டிங் ஐஸ்வர்யா மாதாஜி ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அஹம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் பூதா பாவ சமன்விதாஹ. சொல்ல வேண்டாம் புதா புதா அப்படி சொல்லுங்க. புதா புதா பாவ சமன்விதாஹ. அகம் நானே சர்வஸ்ய அனைத்தின் பிரபவே உற்பத்தி மூலம் மத்த என்னிடமிருந்தே சர்வம் எல்லாம் பிரவர்த்ததே தோன்றுகின்றன. இதனை மத்வா அறிந்தவன் பஜந்தே பக்தனாகின்றான். மாம் எனக்கு புதா அறிவு சான்றவன் பாவ சமன்விதாக மிகுந்த கவனத்தோடு. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றார்கள். பொருளுரை. வேதங்களை பக்குவமாக கற்றறிந்த ஓர் அறிஞரும் சைத்தன்ய மகாபிரபுவை போன்ற அதிகாரிகளிடமிருந்து விஷயங்களை அறிந்தவரும் அந்த உபதேசங்களை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பதை புரிந்து கொண்டவரும் ஆன ஒருவர் ஜட ஆன்மீக உலகங்கள் எல்லாவற்றின் மூலம் கிருஷ்ணரே என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதனை நன்றாக அறிந்துள்ள காரணத்தால் அவர் பரமபுருஷரின் பக்தி தொண்டில் திடமாக நிலை பெற முடியும். முட்டாள்களாலோ அபத்தமான கருத்துரைகளாலோ அவரை
பிறழச் செய்ய முடியாது. பிரம்மா, சிவன் மற்றும் அனைத்து தேவர்களுக்கும் கிருஷ்ணரே மூலம் என்பதை எல்லா வேத இலக்கியங்களும் ஒப்புக்கொள்கின்றன. அதர்வ வேதத்தில் கோபால தாபனி உபனிஷத் 1.24 யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் யோ வை தேவாம்ச காபயதி சம கிருஷ்ணஹ. வேத ஞானத்தை பிரம்மாவிற்கு முதலில் உபதேசித்ததும் ஆதியில் அந்த வேத ஞானத்தை பிறப்பித்ததும் கிருஷ்ணரே என்று கூறப்பட்டுள்ளது. பின்னர் மீண்டும் நாராயண உபனிஷத்தில் அத புருஷோ ஹ வை நாராயணோ காமயத பிரஜா ஸ்ருஜேயேதி. பின்னர் பரமபுருஷ பகவானான நாராயணர் உயிரினங்களை படைக்க விரும்பினார் என்று கூறப்பட்டுள்ளது. உபனிஷத் தொடர்ந்து கூறுகின்றது, நாராயணாத் பிரம்மா ஜாயதே நாராயணாத் பிரஜாபதிஹி பிரஜாயதே நாராயணாத் இந்திரோ ஜாயதே நாராயணாத் அஷ்டௌ வசவோ ஜாயந்தே நாராயணாத் ஏகாதச ருத்ரா ஜாயந்தே நாராயணாத் துவாதசாதித்யா. நாராயணரிடமிருந்தே பிரம்மா பிறந்தார். நாராயணரிடமிருந்தே பிரஜாபதிகள் பிறந்தனர். இந்திரர் பிறந்தார். நாராயணரிடமிருந்தே 8 வசுக்கள் பிறந்தனர். நாராயணரிடமிருந்தே 16 ருத்ரர்கள் பிறந்தனர். நாராயணரிடமிருந்தே 12 ஆதித்யர்கள் பிறந்தனர். நாராயணர் கிருஷ்ணரின் விரிவாங்கம் ஆவார். அதே வேதத்தில் நாராயண உபனிஷத் 4 பிரம்மண்யோ தேவகி புத்ர, தேவகியின் மைந்தனான கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஏகோவை நாராயண ஆசின் ந பிரம்மா ந ஈசோனோ நாபோ நாக்னி சமௌ நேமே த்யாவ் அப்ருதீவி ந நக்ஷத்ராணி ந சூரியஹ. படைப்பின் ஆரம்பத்தில் பரமபுருஷரான நாராயணர் மட்டுமே இருந்தார். பிரம்மாவோ, சிவனோ, நீரோ, அக்னியோ, ஆகாயத்தில் சந்திரனோ, நட்சத்திரங்களோ, சூரியனோ இருக்கவில்லை. மகா உபனிஷத் 1.1.2 பரமபுருஷரின் நெற்றியிலிருந்து சிவபெருமான் பிறந்தார் என்றும் மகா உபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே பிரம்மாவையும் சிவனையும் படைத்த பரமபுருஷரை வழிபாட்டிற்கு உரியவர் என்று வேதங்கள் கூறுகின்றன. மகாபாரதத்தின் மோக்ஷ தர்ம பகுதியில் கிருஷ்ணரே கூறுகின்றார், பிரஜாபதிம்ச ருத்ரம் சாய் அகம் ஏவ ஸ்ருஜாமி வை தௌஹி மாம் ந விஜானிதோ மம மாயா விமோகிதௌ. பிரஜாபதிகள், சிவன் உட்பட அனைவரும் என்னால் படைக்கப்பட்டவர்களே. எனது மாய சக்தியில் கவரப்பட்டிருப்பதால் அவர்களை படைத்தவர் நானே என்பதை அவர்கள் அறியாமல் இருக்கின்றார்கள். வராக புராணத்திலும் சொல்லப்பட்டுள்ளது, நாராயண பரோ தேவஸ் தஸ்மாஜ் ஜாதஸ் சதுர்முகः தஸ்மாஜ் ருத்ரோ அபவத் வேதா தேவே சர்வஜ்ஞாதம் கதஹ. நாராயணரே முழுமுதற் கடவுள். அவரிடமிருந்தே பிரம்மா பிறந்தார். பிரம்மாவிடமிருந்தே சிவன் பிறந்தார். படைப்புகள் அனைத்திற்கும் மூலம் பகவான் கிருஷ்ணரே. அவர் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக அறியப்படுகிறார். எல்லாம் என்னிடமிருந்தே பிறந்தன என்பதால் நானே எல்லாவற்றின் மூல காரணம். அனைத்தும் எனக்கு கீழ்ப்பட்டவை, எனக்கு மேற்பட்டு எவரும் இல்லை என்று அவரே கூறுகிறார். கிருஷ்ணருக்கு மேற்பட்ட உன்னத ஆளுநர் எவரும் இல்லை. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் மூலம் வேத சாஸ்திரங்களின் அடிப்படையில் கிருஷ்ணரை இவ்வாறு புரிந்து கொள்பவன் தன்னுடைய முழு பலத்தையும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தி உண்மையான அறிஞன் ஆகிறான். அவனுடன் ஒப்பிடும்போது கிருஷ்ணரை முறையாக அறியாத அனைவருமே முட்டாள்கள்தான். முட்டாள்கள் மட்டுமே கிருஷ்ணரை ஒரு சாதாரண நபராக கருதுவர். கிருஷ்ண பக்தன் அத்தகு முட்டாள்களால் புலம்பக்கூடாது.
பகவத்கீதையின் மீதான அங்கீகாரமற்ற விளக்க உரைகளையும் கருத்துரைகளையும் அறவே தவிர்த்து உறுதியுடன் திடமாகவும் கிருஷ்ண உணர்வில் முன்னேற வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. டீடைல்டு. எஸ், அகம் சர்வஸ்ய பிரபு. இல்ல அகம் அகம்னா நான் நான் எல்லா இடத்துலயும் நான் தான் பரவி இருக்கேன். மத்த சர்வம் பிரவர்த்தது எல்லாம் எங்கிட்டே தான் வந்திருக்கு. இதி மத்வா பஜந்தேமா முதாபாவ சிவனிதா. ஜட எந்த இது ஜட உலகம் சரி, ஆன்மீக உலகம் சரி, எல்லாமே அதற்கு அனைத்திற்கும் மூல காரணம் யாரு? பகவான் இடத்துல இருந்தா அதெல்லாம் வந்திருக்கு. அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். எஸ், வேதங்களை பக்குவமாக கற்றறிந்த இருக்கணும் இல்லையா? வேதங்களை பக்குவமாக பற்றறிந்த அவங்க புக்லயே பற்றறிந்ததா இருக்கா மாதாஜி? கற்றறிந்தன் தான் மாதாஜி இருக்கு புக்ல. நிறைய கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கு இந்த இதுல. வேதங்களை பக்குவமாக கற்றறிந்த ஒரு அறிஞரும் சைத்தன்ய மகாபிரபுவை போன்ற அதிகாரிகளிடமிருந்து விஷயங்களை அறிந்தவரும் அந்த உபதேசங்களை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பதை புரிந்து கொண்டவரும் அந்த மாதிரி ஆன ஒருவர் ஜட ஆன்மீக உலகங்கள் எல்லாவற்றின் மூலம் கிருஷ்ணரே என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல தான் படிக்கணும். ஸ்கிரிப்சர்னா நாட் லிட்டரலி ஓப்பனிங் த ஸ்கிரிப்சர், பட் த்ரூ பகவத்கீதா. அந்த பகவத்கீதா நாம சொந்தமா படிச்சா வருமா? வராது. நம்ம யாரோ எடுத்து சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு ISKCON மாதிரி ஒரு நிறுவனம், இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு பீப்புள் அப்படின்னு எல்லாம் கேதர் ஆறாங்க. ஒருத்தருக்கும் ஒரு டீச்சர்ஸ்னு கொடுத்து எல்லாரும் ஸ்டூடெண்ட் தான் இருந்தாலும் ஏதோ ஒரு சேவை அப்படி பண்ணிருக்கோம். அந்த மாதிரி யாரும் எடுத்து சொல்லும் போது இன்னும் நல்லாவே புரியாது. சோ அந்த மாதிரி வேதங்களை பக்குவமாக கற்றிருந்த அறிஞர், அதெல்லாம் நம்ம அந்த கேட்டகரியில வரது இல்லை. இருந்தாலும் சில பேர் இருக்காங்க அதெல்லாம் அந்த மாதிரி படிக்கிறவள இல்ல. சைத்தன்ய மகாபிரபுவே போன்ற அதிகாரிகளிடம் அந்த மாதிரி அதிகாரிகளிடமிருந்து எந்த விஷயங்கள்லாம் வருதோ அதை உபதேசங்களை நல்லா கேட்ட நடைமுறையில எடுத்து நடத்துறாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒருவர் ஆன்மீக உலகங்கள் எல்லாவற்றுக்கும் மூல காரணம் கிருஷ்ணரே என்பதை நன்னாவே புரிஞ்சுடுவார். சும்மா ஏனோ தானோ சொல்லிட்டு எல்லாம் ஏதோ புக்கை படிச்சேன் அப்படின்னாக்கா புரியாது. நமக்கு ப்ராப்பர் அந்த பரம்பரா சிஸ்டம் படிச்சா நமக்கு புரியும். அந்த மாதிரி புரிந்து கொள்ள முடியும். இதனை நன்றாக அறிந்துள்ள காரணத்தால் அவர் பரமபுருஷரின் பக்தி தொண்டில் திடமாக நிலை பெற முடியும். நல்லா இப்ப ஒரு கன்விக்ஷன் வந்துடுத்துனா, இப்ப எனிதிங் நம்ம இப்போ ஒரு சாமானமே வாங்குறோம், ஒரு கடையில இருந்து வாங்குறோம், ஏதோ என்ன இருக்கும், ஒரு உளுந்து பருப்பே வச்சுக்கலாமே, அந்த கடையில ஒரு அரிசி வச்சுக்கலாம். அந்த கடையில இந்த அரிசி வாங்கினா நல்ல மணிமணியா இருக்கும், குழைஞ்சு போறது இல்ல. எனிதிங் ஒரு எக்ஸாம்பிள், இப்ப நம்ம டெய்லி யூஸ் பண்ற அந்த பொருளையே நான் சொல்றேன். இல்ல உளுந்து பருப்பு நல்லா அது இட்லி எல்லாம் பண்ணும்போது நல்லா கொழுன்னு வருது. அவன் எந்த குவாலிட்டி யூஸ் பண்றான்னு தெரியாது. ஆனா அந்த கடையில அந்த மாதிரி நமக்கு ஒரு இது தெரியும் இல்லையா? ஒரு கடையில வாங்கினா அது நல்ல பொருள். அந்த மாதிரி கன்விக்ஷன். இப்ப நம்ம எல்லாத்தையும் அது சொல்லவும் செய்யும். அந்த கடையில நல்ல சாமான் எல்லாம் நல்லா படிச்சுன்னு இருக்கும், நல்லா இருக்கும் அப்படி சொல்றா போலதான் அது பௌதிக இதுல. நம்ம ஆன்மீகத்திலேயே அந்த மாதிரிதான் நமக்கு ஃபுல்லா ஒரு கன்விக்ஷன் வந்துடும். எஸ், ஏன்னா இவ்வளவு ஸ்கிரிப்சர்ஸ் ரெஃபரன்ஸ் இப்ப நம்ம படிச்சோம். எவ்வளவு ரெஃபரன்ஸ் கொடுக்குறாரு பிரபுபாதா, நிறைய ரெஃபரன்ஸ் கொடுக்குறாரு. ஏதோ அவர் சொந்தமா எழுதுறாரு அப்படின்னாக்கா நம்ம அவ்வளவு ஒத்துக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அப்படி இல்லையே, நிறைய விஷயங்கள் நிறைய ஸ்கிரிப்சர்ஸையும் கொடுத்துருக்கா. இப்போ அந்த பேசிஸ்ல நம்ம படிக்கும் போது கண்டிப்பா நமக்கு அதுல நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். அண்ட் நம்ம ஒரு திட நம்பிக்கை சொல்லுவோம் இல்லையா? நம்பிக்கை நம்ம இது பக்தி தொண்டை திடமாக நிலை பெற முடியும். ஆனா முட்டாளா இருக்கிறவங்க என்னது, முட்டாளாலோ அபத்தமான கருத்துரைகளாலோ அவரை பிறழ செய்ய முடியாது. யாராவது மனசு கலைச்சு போடுறதுக்கு ரெடியா வந்தாலும் என்னது, நல்ல தூய பக்தன் அவ்வளவு சீக்கிரம் மனது கலையாதவனுக்கு இல்ல. என்ன உங்க ISKCONல என்ன எப்பவும் கிருஷ்ணா அப்படின்னா கிருஷ்ணா தான், அதுதான் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்ப இல்ல, நம்மளோட மனசை கலைக்கிறதுக்கு யாராவது வந்தாலும் கன்விக்ஷனா சொல்லலாம், எப்படிதான் பகவத்கீதால கொடுத்துருக்கு, என்ன கொடுத்துருக்கோ அதான் படிக்கிறோம் அப்படின்னு. அப்ப பிரம்மா சிவன் மற்றும் அனைத்து தேவர்களுக்கும் கிருஷ்ணரே மூலம் என்பதை எல்லா வேத இலக்கியங்களும் ஒப்புக்கொள்கின்றன. அதர்வ வேதம் இப்போ ஒரு இதா ஸ்கிரிப்சரல் ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அதர்வ வேதம் அப்படின்னா கோபால் தப்பனி உபனிஷத்துல 1.24ல இந்த ஃபுல்லா இது கொடுத்துருக்கு. அதோட என்ன அர்த்தம், வேத ஞானத்தை பிரம்மாவிற்கு முதலில் உபதேசித்ததும் ஆதியில் அந்த வேத ஞானத்தை பரப்பியதும் கிருஷ்ணரே என்று கூறப்பட்டது. இதுல கொடுத்திருக்கு கோபால தப்பனி உபனிஷத், அது அதர்வண வேதத்துல வருது. அது ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்காரு. அப்புறம் பின்னர் மீண்டும் நாராயண உபனிஷத் 2வது, அதுல என்னவோ இதெல்லாம் கொடுத்துட்டு அதோட அர்த்தம் என்னது, பின்னர் பரமபுருஷ பகவானான நாராயணர்
உயிரினங்களை படைக்க விரும்பினார் என்று கூறப்பட்டுள்ளது. அப்போ அந்த உபநிஷத்துல உயிரினங்களுக்கு ஒரு தலைவன் மாதிரியோ படைப்பாளி யாரு, அதுவும் பகவான் தான் அப்படின்னு அந்த இதுலயும் கொடுத்திருக்கு, கூறப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. உபனிஷத் தொடர்ந்து கூறுகிறது. அப்புறம் வேற என்ன கொடுத்திருக்கு, நாராயணு பிரம்ம ஜாயத்தே. அதோட அர்த்தம் என்னது, நாராயணனிடம் இருந்தே பிரம்மா பிறந்தார், நாராயணனிடம் இருந்தே பிரஜாபதிகள் பிறந்தனர், நாராயணனிடம் இருந்தே 8 வசுக்கள் பிறந்தனர், நாராயணனிடம் 11 ருத்ரர்கள் பிறந்தனர், 12 ஆதித்யர்கள் பிறந்தனர். அப்புறம் நாராயணர் கிருஷ்ணரின் விரிவங்கம் ஆவார். இதெல்லாமே இந்த நாராயணன் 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 இது என்ன யாரு, விஷ்ணு விஷ்ணுவோட ஒரு பேரு தான். அந்த விஷ்ணுங்கிறத நம்ம இது பார்த்தோமே, 3 விஷ்ணுவோட பேரு பார்த்தோம் இல்லையா, காரணோதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, அப்புறம் க்ஷீரோதகசாயி விஷ்ணு. இதெல்லாமே என்னது, மூல காரணம் யாரு, கிருஷ்ணர். சோ இதெல்லாம் கிருஷ்ணரின் விரிவாக்கங்கள் தான். ஐ ஹோப் அந்த 3 இது நமக்கு நல்லா புரிஞ்சு கொடுத்து இல்லையா. காரணோதகசாயி ஒரு வாட்டி நம்ம பண்ணினோமே, திரும்பி அதை வருமா தெரியாது, வந்ததுன்னா இன்னும் டீட்டெயிலா பண்ணலாம். பட் நம்ம ஒரு வாட்டி பண்ணோமே டீட்டெயிலா. புரிஞ்சுதா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, புரிஞ்சது மாதாஜி. ஆனாலும் எனக்கு கன்ஃபியூஷன் இருக்கு கொஞ்சம். அந்த காரணம் கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப இதா இருக்கு மாதாஜி. அது வரும் மாதாஜி, திரும்பி திரும்பி அது வரும்போது இன்னும் நமக்கு 7வது சாப்டர் இருக்குல்ல மாதாஜி, அதோட கொஸ்டின் எழுதலான்னு ஆரம்பிச்சேன். ஒரு மாதிரி கன்ஃபியூசிங்கா இருக்கு மாதாஜி. கொஞ்சம் யோசிச்சு நம்ம படிச்சு அப்படிதான் எழுத முடியும். ஒரு நாளைக்கு பண்ணலாமே. 7th சாப்டர் என்ன உங்களுக்கு? 7th சாப்டர் அதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எடுத்து பார்த்தேன். என்னமோ கொஸ்டின் ஈஸியா தான் இருக்கு மாதாஜி. ஆனா நம்ம கொஞ்சம் தலை போட வேண்டியிருக்கு அதுல. அப்படி ஈஸியா அப்படி எழுத முடியாது. கொஞ்சம் திங்க் அப்படி எழுததான் முடியுது. கொஞ்சம் ஸ்லைட்லி கொஞ்சம் தத்துவம் நிறைய இருக்கு. ஆமா, இதெல்லாம் எழுதுற இல்லையா, அந்த கொஸ்டின் எழுதுறதுலயும் எது உங்களுக்கு கொஞ்சம் ஒரு கன்ஃபியூசிங்கா இருக்கும், we can discuss. நம்ம இங்கே டிஸ்கஸ் பண்ணலாமே ஒரு கிளாஸ். தடவை நான் நோட் பண்ணி நான் சொல்றேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. இப்படி ஆன்சர் அவங்க வேற அந்த ஸ்லோக நம்பரும் கொடுத்துருக்காங்க மாதாஜி. வந்து அவ்வளவு ஈஸி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அது எப்படிடா எழுதுறதுன்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது எனக்கு 7th சாப்டர். we will do. நம்ம ஒரு நாளைக்கு உட்கார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அந்த மாதிரி டீடைலா எல்லாம் கொடுக்குறாங்க. அப்ப அதெல்லாம் எது, கிருஷ்ணரின் விரிவாக்கங்கள் தான். சோ அதே வேதத்தில் எந்த வேதம் கொடுத்திருக்கா இதுல, அதுக்கு முன்னாடி என்ன வேதம் கொடுத்தோம் நம்ம, தாப்பனி, இந்த தாப்பனி உபனிஷத் எங்க போச்சு, நாராயண உபனிஷத், உபாத தாப்பனி. அதுக்கப்புறம் நாராயண உபனிஷத். எஸ், நாராயண உபனிஷத் வந்தது. நாராயண அப்ப அதே வேதத்தில் நாராயண உபநிஷத்துல என்ன கொடுத்திருக்கு, திரும்பி தேவகி புத்திர பிரம்மண்யம் தேவகி புத்திர, தேவகியின் புத்திர மைந்தனான கிருஷ்ணரை முழுமுதற் கடவுள் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஏகோபை நாராயண ஆசின் அது வந்து இதுல கொடுத்திருக்கு, அதே இதுல கொடுத்திருக்கு. படைப்பின் ஆரம்பத்தில் பரமபுருஷனான நாராயணர் மட்டுமே இருந்தார். பிரம்மாவோ சிவனோ நீரோ அக்னியோ ஆகாயத்தில் சந்திரனோ நட்சத்திரங்களோ சூரியனோ இருக்கவில்லை. ஏன்னா அவர் தான் எல்லாத்தையுமே படைத்திருக்கார். யாரு படைப்பாளியோ அவர் தானே முதல்ல வரணும். சோ கிருஷ்ணா தான் முதல்ல வந்தாரு. அது வந்து மகா உபநிஷத்தை கொடுத்திருக்கு. அது 1.1 என்னமோ மாதாஜி படிக்கும் போது சொன்னாங்க. இதுல ஒன்லி 1 தான் கொடுத்திருக்கு. சரிங்க, 1.1 சம்திங் நம்பர் படிச்சேன். அப்போ அது வந்து 1.2 இருந்தது இருக்கு மாதாஜி. 1.1.2 நான் போட்டு விடுறேன். ஆமாங்க மாதாஜி. 1.1.2 எழுத முடியாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, பரமபுருஷரின் நெற்றியில் இருந்த சிவபெருமான் பிறந்தார் என்றும் மகா உபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. எல்லா ஸ்கிரிப்சுரல் ரெஃபரன்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு. எனவே பிரம்மாவையும் சிவனையும் படைத்த பரமபுருஷரை வழிபாட்டிற்குரியவர் என்று வேதங்கள் குறிக்கின்றன. இப்போ டாப் மோஸ்ட்ல யார் இருக்கார்? கிருஷ்ணன் தான் இருக்க. ஏன்னா அவர்கிட்ட இருந்தா எல்லாருமே பிறந்திருக்காரு. சோ அது போட்டி. அப்புறம் என்னது, மகாபாரதத்தின் அதுலயும் கொடுத்திருக்கு. என்ன கொடுத்திருக்கு, பிரஜாபதிகள் சிவன் உட்பட அனைவரும் என்னால் படைக்கப்பட்டவர்களே, எனது மாய சக்தியினால் கவரப்பட்டிருப்பதினால் அவர்களை படைத்தவன் நானே என்பதை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். இது வந்து வராக புராணத்திலையும் வேற என்ன சொல்லியிருக்கு, இது சொல்லியிருக்கு. நாராயண முழுமுதற் கடவுள், அவரிடமிருந்தே பிரம்மா பிறந்தார், பிரம்மாவிடமிருந்தே சிவன் பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எனக்கு இதுதான் கொஞ்சம் படிக்கும்போது தோணுச்சு. பிரம்மா பிறந்தார், ஓகே, பிரம்மாவிடமிருந்து சிவன் பிறந்தார், அவரோட நெற்றி இதுல இருந்து என்னோ பிறந்தார் இல்லையா, அது எங்கேயோ படிச்சேன்னா. ஆனா இங்க என்ன கொடுத்திருக்கு, படிச்சோம், பிரம்மாவையும் சிவனையும் படைத்த பரமபுருஷரை வழிபாட்டிற்குரியவர் அப்படின்னு. அப்ப பாக்கலாம், இன்னும் டீட்டெயில் ஏதாவது போயிட்டே இருக்கும். இந்த பரமபுருஷரை நெற்றியில இருந்து இதுலதான் பரமபுருஷரை நெற்றியிலிருந்து சிவபெருமான் தோன்றினார் அப்படின்னு. இங்க வந்து பிரம்மாவிடம் இருந்து இங்க பிரம்மாவிடம் இருந்தே சிவன் பிறந்தார். சோ இது என்ன கான்ட்ரோவர்சி தெரியல, நம்ம வந்து அப்புறம் பார்க்கலாம். ஓகே, அப்புறம்
படைப்புகள் அனைத்திற்கும் மூல பகவான் கிருஷ்ணரே. அவர் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக அறியப்படுகிறார். எல்லாம் என்னிடம் இருந்தே பிறந்தன என்பதால் நானே எல்லாவற்றின் மூல காரணம். மூல காரணம்னா என்ன அர்த்தம்? இங்கிட்ட இருந்தா எல்லாம் பிறந்து எது ஏதோ ஒண்ணு வந்து ஒரு வியக்தம், ஒரு அவ்வியக்த நிலையில தான் இருந்திருக்கோம் எல்லாரும். அது ஒரு வியக்தமா ஒரு தெரியற கண்ணுக்கு புலப்படுறா போல ஒரு உருவானத்துன்னு வந்திருக்கோம்னா அதுக்கு காரணம் யாரு? பகவான் தான். ஆனா பீஜ பித்தான்னு சொல்றாரு, நான் தான் உங்களை படைத்த தந்தையும் ஆவேன். ஒரு ஸ்லோகத்தையும் வருது, நான் தான் வந்து தாத்தாவும் என்னது பாட்டனார் அப்படிலாம் படிச்சோம், நம்ம ஏதோ இதுல படிச்சோம். சோ அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம். அனைத்தும் எனக்கு கீழ்பட்டவை, எனக்கு மேற்பட்ட எவரும் இல்லை என்று அவரே கூறுகிறார். கிருஷ்ணருக்கு மேற்பட்ட உன்னத ஆளுநர் எவரும் இல்லை. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் மூலம் வேத சாஸ்திரங்களின் அடிப்படையில் கிருஷ்ணரை இவ்வாறு புரிந்து கொள்பவன் தன்னுடைய முழு பலத்தையும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தி உண்மையான அறிஞனாகிறான். அவனுடன் ஒப்பிடும்போது கிருஷ்ணரை முறையாக அறியாத அனைவருமே முட்டாள்கள் தான். இதை நல்லா புரிஞ்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா பக்தி வரும். ஏன்னா பக்தி இருக்கு, இல்லைன்னு இல்லை, அதுக்கு ஏதோ ப்ராசஸ் நம்ம இதுல ISKCON கொடுத்துருக்கனால தட் we are following. சோ அது பண்ணும்போது என்னது, சந்தேகத்தோட நம்ம பண்றது இல்லை, டோட்டலி ஒரு கன்விக்ஷனோட நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருந்துட்டு நம்ம வந்து நம்பிக்கை வரலைன்னா அவங்க எல்லாம் யாரு? அவனுடன் ஒப்பிடும் போது இவன் அறிஞர் யாரு அந்த மாதிரி இருக்காங்களோ அவன் தான் உண்மையான அறிஞனாகிறான். அவனுடன் ஒப்பிடும் போது கிருஷ்ணரை முறையாக அறியாத அனைவருமே முட்டாள்கள் தான். இப்போ யாரு அந்த மாதிரி நல்லா புரிஞ்சுக்கிறதுலே பகவான நம்ம எல்லாரும் முட்டாள்கள் மட்டுமே கிருஷ்ணரை ஒரு சாதாரண நபராக கருதுபவர். கிருஷ்ண பக்தன் அத்தகு முட்டாள்களால் குழம்ப கூடாது. அதாவது டிவோட்டிஸ் ஆஃப் கிருஷ்ணா. இப்ப நிறைய முட்டாள்கள் இருக்கா இன்னைக்கு. நம்மள கூட இப்போ என்ன படிக்கிறதுக்கு போகணும், ஏன் படிக்கணும், என்ன இந்த ஏஜில் படிக்கணுமா, ஏதாவது சம்திங் they will say. இல்ல இதுலயே பகவத்கீதா படிக்கிறதுலயே டிஃப்ரெண்ட் இது இருக்கு, வேரியேஷன்ஸ் இருக்கு. அத்வைத்தீஸ் அண்ட் துவைத்தீஸ் அண்ட் விசிஷ்டாத்வைதா, அந்த மாதிரி மூணு இது நிறைய பிரிவுகள் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அந்த 3 பிரிவுகள் இப்ப சொல்றேன். அதுலயே நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. பட் நமக்கு இப்ப என்ன ஒரு பாதை எடுத்திருக்கோம், ஆனா இலக்கியது எல்லாமே கிருஷ்ணர் இடத்தை தான் போகணும். அங்கே வேற வழியே இல்லை நமக்கு. அந்த வந்து நாம சங்கீர்த்தனம் நாம ஜபம் பண்ணி தான் நமக்கு வந்து பகவான் அடைய முடியும். அது எனி பிலாசபி எடுத்தனாலும் அதுதான் they are saying. மேபி த ப்ராசஸ் இஸ் டிஃப்ரெண்ட். அவங்களோட ப்ராசஸ் டிஃப்ரெண்டா இருக்கும், நாமம் விட்டுக்கிற ஸ்டைல் டிஃப்ரெண்டா இருக்கும், இந்த மாதிரி ஜப்பா பண்ண மாட்டாங்களா இருக்கும், இது மாதிரி எண்ணிக்கை வாட் எவர் நம்ம ஃபாலோ பண்றோமோ அது இல்லையா இருக்கும். பட் இலக்கைங்கிறது என்னது, பகவான் அடையாளம். சோ அதனால நம்ம வந்து குழம்பக்கூடாது. நம்ம கிருஷ்ண பக்தர் நம்ம எல்லாருக்கும் நம்ம வந்து அத்தகைய முட்டாள்களால் குழம்பக்கூடாது. பகவத்கீதை மீதான அங்கீகாரமற்ற விளக்கு உரைகளையும் கருத்துக்களையும் அறவே தவிர்த்து உறுதியுடனும் திடமாகவும் கிருஷ்ண உணர்வில் முன்னேற வேண்டும். சோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது சோ நம்ம ஏதோ புக்ல படிச்சேன்னு சொல்லிட்டு இந்த கன்ஃபியூஷன் வேண்டாம். நம்ம வந்து ஒரே புக் ஃபாலோ பண்ணலாம். எஸ், அடுத்தது ஜானி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. படிங்கோ கேக்குறதா? ஸ்லோகம் 9. மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயஸ்த மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. மச்சித்தா அவர்களுடைய மனதை என்னில் முழுமையாக ஈடுபடுத்தி, மத் கத பிராணா அவர்களுடைய வாழ்வை எனக்கு அர்ப்பணித்து, போதையந்த போதித்து கொண்டு, பரஸ்பரம் தங்களுக்குள், கதையந்த பேசிக்கொண்டு, ச மேலும் மாம் என்னை பற்றி, நித்தியமாக, துஷ்யந்தி திருப்தி அடைகின்றனர், ச மேலும் ரமந்தி தெய்வீக ஆனந்தத்தை அனுபவிக்கின்றனர், ச மேலும் எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். பொருளுரை: தூய பக்தர்களின் இயல்புகள் இங்கே வர்ணிக்கப்பட்டுள்ளன. அவர்கள் தங்களை இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் முழுமையாக ஈடுபடுத்துகின்றனர். அவர்களது மனதை கிருஷ்ணரின் தாமரை திருவடியிலிருந்து திசை திருப்ப முடியாது. அவர்களது உரையாடல்கள் அனைத்தும் ஆன்மீக விஷயங்களை பற்றியவை. தூய பக்தர்களின் அறிகுறிகள் இந்த ஸ்லோகத்தில் மிகவும் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளன. பரம புருஷரின் பக்தர்கள் அவரது குணங்களையும் லீலைகளையும் புகழ்வதில் தினசரி 24 மணி நேரமும் ஈடுபட்டுள்ளனர். அவர்களது இதயமும் ஆத்மாவும் சதா சர்வ காலமும் கிருஷ்ணரின் மூழ்கியுள்ளது. மேலும் அவரை பற்றி நல்ல பக்தர்களுடன் விவாதிப்பதில் அவர்கள் ஆனந்தம் அடைகின்றனர். பக்தி தொண்டின் ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள் சேவை செய்வதன் மூலம்
தெய்வீக ஆனந்தத்தை அடைகின்றனர். அவர்கள் பக்குவ நிலை அடையும் போது பகவத் பிரேமையில் உண்மையாக நிலை பெறுகின்றனர். அத்தகு திவ்யமான தளத்தில் நிலை பெற்றவுடன் இறைவன் தனது திருத்தலத்தில் வெளிப்படுத்தும் உன்னதமான பக்குவத்தை அவர்களால் அனுபவிக்க முடியும். பகவான் சைத்தன்யர் திவ்யமான பக்தி தொண்டினை உயிர்வாழிகள் இதயத்தில் விதைக்கப்படும் விதைக்கு ஒப்பிடுகிறார். பிரபஞ்சத்தில் பல்வேறு கிரகங்களில் எண்ணிலடங்கா உயிர்வாழிகள் சுற்றி கொண்டுள்ளனர். இவர்களில் மிகவும் சிலரே தூய பக்தரை சந்தித்து பக்தி தொண்டை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பினை பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பர். இந்த பக்தி தொண்டு ஒரு விதையை போன்றது. இது உயிர்வாழிகள் இதயத்தில் விதைக்கப்பட்டு அவன் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று கேட்டுக்கொண்டும் சொல்லிக்கொண்டும் இருந்ததால் தொடர்ந்து நீர் ஊற்றுவதன் மூலம் ஒரு மரத்தின் விதை எவ்வாறு முளைக்குமோ அதுபோல பக்தியின் விதையும் முளைக்கும். பக்தி தொண்டும் என்றும் இந்த ஆன்மீக கொடி படிப்படியாக வளர்ந்து ஜடவுலகின் திரையை கிழித்து கொண்டு ஆன்மீக வானில் பிரம்ம ஜோதியின் பிரகாசத்தின் நுழைகிறது. ஆன்மீக வானில் மிக உயர்ந்த கிரகமும் கிருஷ்ணருடைய பரமலோகமும் ஆகிய கோலோக விருந்தாவனத்தை அடையும் வரை இந்த கொடி தொடர்ந்து வளர்கின்றது. இறுதியில் கிருஷ்ணரின் தாமரை திருவடியை அடைக்கலம் பெற்று அங்கேயே அக்கொடி நித்திய வாழ்வு வாழ்கின்றது. ஒரு கொடி வளரும் போது பூக்களையும் பழங்களையும் படிப்படியாக வழங்குவது போல பக்தி தொண்டு என்னும் இக்கொடியின் பழங்களை உற்பத்தி செய்கின்றது. மேலும் சிரவணம் கீர்த்தனத்தின் மூலம் அதற்கு தொடர்ந்து நீர் ஊற்றப்பட்டு வருகின்றது. பக்தி தொண்டு என்னும் இக்கொடி சைத்தன்ய சரித்திராமிர்தத்தில் மத்திய லீலை அத்தியாயம் 19 முழுமையாக விளக்கப்பட்டுள்ளது. அங்கே விளக்கப்பட்டு உள்ளபடி பரமபுருஷரின் தாமரை திருவடியில் முழு தாவரமும் தஞ்சமடையும் போது பக்தன் இறையன்பில் முழுமையாக ஆழ்ந்து விடுகின்றான். அதன் பின்னர் நீரின்றி எவ்வாறு ஒரு மீனால் வாழ முடியாதோ அதுபோன்று பரமபுருஷன் உறவின்றி ஒரு கணமும் வாழ முடியாத நிலையை அவன் அடைகிறான். அத்தகு நிலையில் பரமபுருஷருடனான உறவினால் அவன் திவ்யமான குணங்களை உண்மையில் அடைகிறான். ஸ்ரீமத் பாகவதம் முழுமுதற் கடவுளுக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையேயான தகு உறவினை பற்றிய வர்ணனைகளால் நிறைந்துள்ளது. எனவே ஸ்ரீமத் பாகவதம் பக்தர்களுக்கு மிகவும் பிரியமானது. இது பாகவதத்திலேயே 12.13.18 சொல்லப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதம் புராணம் அமலம் யத் வைஷ்ணவானாம் பிரியம் ஜட செயல்கள் பொருளாதார முன்னேற்றம் புலனுகர்ச்சி மற்றும் முக்தியை பற்றி எந்த விளக்கமும் ஸ்ரீமத் பாகவதத்தில் கிடையாது. முழுமுதற் கடவுள் மற்றும் அவரது பக்தருடைய திவ்யமான இயல்புகளை முழுமையாக வர்ணிக்கும் ஒரே காவியம் ஸ்ரீமத் பாகவதம் மட்டுமே. எனவே கிருஷ்ண உணர்வின் முன்னேற்றம் பெற்ற ஆத்மாக்கள் இளைஞன் பெண்ணுடைய சங்கத்தில் ஆனந்தமடைவதைப் போல திவ்யமான இலக்கியங்களை கேட்பதில் இடையுறாத ஆனந்தம் அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்ல டீடைல் எக்ஸ்பிளனேஷன். எஸ். சோ அந்த மாதிரி தூய பக்தர்கள் என்ன கொடுத்திருக்கு இதுல மச்சித்தா மத்கத பிராணதானே வரணும். சித்தம் அவங்களுக்கு வந்து மனசா அங்கே போட்டு சித்தா மச்சித்தா மத்கத பிராணம். அது மாதிரி அவர் எப்படி இருக்கணும், டிவோட்டிஸ் எப்படி இருப்பாங்களாம். எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியையும் ஆனந்தமும் அடைகின்றனர். அப்ப இந்த டிவோட்டிஸா இருக்கிறவங்களுக்கு வேற கிராமிய கதா, நம்ம பிரபுஜி சொல்றப்பல கிராமிய கதான்னு இந்த ஊர்வம்பு பேசுறதுக்கு அவங்களுக்கு டைமே இருக்காது. ஏன்னா எந்த நேரமும் பேசினா கிருஷ்ணரை பத்தி பேசணும், ஜப்பாவை பத்தி பேசணும், எப்படி இன்னும் முன்னேறது பண்ணினது போறாது, இன்னமும் நிறைய பண்ணணும். கிருஷ்ணருக்கு வேண்டி சேவை இன்னும் பண்ணேன்னா ஒரு சிந்தனை எல்லாம் பக்தரோட சிந்தனையில யார் இருக்கா, கிருஷ்ணர் தான் இருப்பா. அவ பண்ற ஒரு வேலையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்றதுக்கு, அவரை திருப்திப்படுத்துறதுக்கு நான் வந்து ஒரு தொண்டும் புரியறேன். அந்த நம்ம நார்மல் லைஃப்ல என்ன வேலை பண்ணாலும் பகவான் நினைத்து பண்ணும்போது அந்த தொண்டு பகவானோட இது ஆன்மீக தொண்டு புரியுற அந்த லெவலுக்கு வந்து சோ அவர் அந்த மாதிரி அண்ட் யார்கிட்டயோ பேசினாலும் என்ன பேசுறோம், அந்த மாதிரி ஏதோ கிளாஸ் இருக்கு அது இது உருவம்பு பேசாமலாம் இருக்க மாட்டோம். ஏதோ ஒரு அவசியத்துக்கு ஏதோ பேசிட்டு திரும்பி நமக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. மெயினா இன்ட்ரெஸ்ட் எதுல இருக்கும், பகவான் பேர்ல உள்ள பேச்சுதான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதுலதான் அவங்க எல்லாருமே திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றாங்க. அந்த துஷ்யந்தீச்ச ரமந்தீச்ச ரொம்ப துஷ்யந்தி ரொம்ப அவங்க தான் ஆனந்தப்படுறாங்க, இது திருப்திப்படுறாங்க. இங்க என்ன போட்டிருக்கேன், திருப்தி துஷ்யந்தி அப்படின்னா திருப்தி அடைகிறார்கள். ரமந்தி இந்த இது வந்து குஜராத்தி வேர்டு, இது
என்னது ரமா, அவங்க வந்து ரமேச்சே அப்படிம்பாங்க. ரமந்தினா தெய்வீக ஆனந்தத்தை, அந்த மாதிரி ரொம்ப ஆனந்தமும் அவங்க வந்து அடைகிறார்கள். எல்லாம் நான் நினைச்சு பார்த்தேன் அதை படிக்கும் போது. நம்ம லாங்குவேஜ் எல்லாமே சான்ஸ்கிரிட் பேஸ்டா தான் இருக்கும். எனவே எனது தூய பக்தர்களின் இயல்புகள் இங்கே வர்ணிக்கப்பட்டுள்ளன. அவர்கள் தங்களை இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் முழுமையாக ஈடுபடுத்துகின்றனர். அவர்களது வாழ்க்கை மனங்களை கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளிலிருந்து திசை திருப்ப முடியாது. இப்போ அவங்க வந்து எது நடந்தாலும் எனக்கு நல்லதுக்கு தான் பகவான் பண்ணிருக்காரு. ஏதோ ரொம்ப கஷ்டம் வந்தாலும் என்ன நினைப்பாங்க, ஏதோ எனக்கு ஒரு சோதனை காலம் வந்து அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு இதுல இருந்து ஏதோ படிக்கிறதுக்கு இருக்கு, இதுல இருந்து எனக்கு ஏதோ விடிவு காலம் வரப்போகுது, அதனால எனக்கு அந்த ஒரு கஷ்டம் கொடுத்திருக்காரு. இந்த குந்தி ஸ்துதி எல்லாம் நம்ம படிக்கணும். அதெல்லாம் என்னைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்க போறேன்னு தெரியல. குந்தி ஸ்துதி இந்த இது பாகவத ஸ்லோகாஸ் வரும். எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, குந்தி என்ன சொல்றா, எனக்கு இன்னும் கஷ்டத்தை கூட, இன்னும் நிறைய கஷ்டத்தை கூடன்னு தான் கேட்கறா. ஏன்னா கஷ்டம் கொடுக்க கொடுக்கதான் உன் பேர்ல உள்ள அன்பு எனக்கு அதிகமாறுது. நான் உன்னை வந்து நிறைய திங்க் பண்றேன். ஐ எம் ஏபிள் டு திங்க் அபவுட் த லார்ட். கிருஷ்ணாவை பத்தி நான் நிறைய என்னால அப்பதான் திங்க் பண்ண முடியும். ஆனந்தத்துல இருக்கும்போது அவ்வளவு பகவான் நம்ம நினைக்க மாட்டோம். ஆனா துன்பம் வரும்போது பகவான், அப்ப அந்த மாதிரி துன்பம் வரும்போது பகவான் நினைக்கிறான்னு, என்ன போயிட்டு இப்படி பண்ணிட்டே, உனக்கு கண்ணு இல்லையா மூக்கு இல்லையா அந்த மாதிரி இல்ல. ஏதோ துன்பம் கொடுத்திருக்கியா, சரி இதுல எனக்கு வந்து பாவங்கள் தீரறது, அப்ப இதுல இருந்து நான் இன்னும் ஒரு பாடம் படிக்கிறதுக்கு தான் எனக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்க. சரி இன்னும் என்ன கொடுக்குறியோ கொடு பாக்கலாம். நான் வந்து ஆனா உன் பேர்ல உள்ள பக்தியை இழக்க போறது இல்ல. ஐ ஹேவ் லாட் ஆஃப், இன்னும் நிறைய எனக்கு அன்புதான், டிவோஷன் தான் இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி நான் ஒத்துக்கணும். ஏன்னா யாரோட வாழ்க்கையும் வந்து ரொம்ப பெட் ஆஃப் ரோசஸா யாரோடுமே இருக்காது. இன்னைக்கு நல்லா பிரைசிங் இருக்கும், உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். ஒரு வீட்டுல உள்ள போய் பார்த்தா ஓஹோ அப்படியா நீங்க அதெல்லாம் கடந்து வந்திருக்கீங்களா அப்படின்னு தான் பேச தோணும். ஆனா எல்லாருமே அப்படிதான், நல்லா கஷ்டப்பட்டு இப்ப வந்திருக்கோம். இதுவும் ஒருவேளை கஷ்டமான பீரியடா தான் இருக்கும், இல்லைன்னு இல்லை. இன்னைக்கு எல்லாரும் நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது, இதுவும் ஒரு கஷ்டமான பீரியட். பட் இந்த உலகத்துல அப்படிதான் இல்லையா, எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் இருக்கும். அப்ப இதுல இருந்து நமக்கு வெளியில வரணும்னா இந்த உலகத்தை விட்டு வெளியில போறதுதான் பெஸ்ட். ஆனா இது கம்பேர்ட் டு ஏர்லியர் டேஸ் இன்னைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் இன்னும் வரப்போறது இன்னும் ரோசியா இருக்கும், இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு பண்ணுவேன். ஏன்னா பகவான் பேர்ல நம்பிக்கை இருந்ததுன்னா அது பயம் இருக்காது. மெயினா வந்து ஃபியர்லெஸ்னஸ் அப்படின்னாங்க, அது ஒண்ணு. தூய பக்தர்களோடு அதெல்லாம் தான் ஒரு குணங்கள். அவர்களது வாழ்க்கை மனங்களை கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளிலிருந்து திசை திருப்ப முடியாது. எவ்ரிதிங் இஸ் பேஸ்ட் ஆன் காட். எனிதிங் ஹேப்பன்ஸ் அது வந்து பகவான் தான் எனக்கு இதெல்லாம் அருள் இருக்கார் அப்படின்னு ஒரு தேங்க்ஸ் கிவிங் தான் நம்ம பண்ணணும். அவர்களது உரையாடல்கள் அனைத்தும் ஆன்மீக விஷயங்களை பற்றியவை. தூய பக்தர்களின் அறிகுறிகள் இப்பதத்தில் மிகவும் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. பரமபுருஷரின் பக்தர்கள் அவரது குணங்களையும் லீலைகளையும் புகழ்வதில் தினசரி 24 மணி நேரமும் ஈடுபட்டுள்ளனர். அவ்வளவுதான் நம்மளால பண்ண முடியாது, கோபிகள் மாதிரி அவங்கதான் 24 மணிக்கு அதுக்கு மேலே பண்ணுவாங்க. நம்ம இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு பகவானை பத்தி பேசுறதுலயோ கிளாஸஸ் பத்தி பேசுறதுலயோ பாலிடிக்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிட்டு நம்ம பண்ணோம்னா நம்மளும் கொஞ்சம் ஆன்மீகத்துல இருக்கோம்னு அர்த்தம். அவர்களது இதயமும் ஆத்மாவும் சதாசர்வ காலமும் கிருஷ்ணரில் மூழ்கியுள்ளன. மேலும் அவரை பற்றி மற்ற பக்தர்களுடன் விவாதிப்பதில் அவர்கள் ஆனந்தம் அடைகின்றனர். இந்த ஸ்லோகம் ரொம்ப நினைவு வச்சுக்கணும். இது படிக்கும் போதே நினைக்கிறோம் நம்மளும் அப்படி இருக்கணும். மச்சித்தா மத்கத பிராணா, சித்தமா இருக்கணும். சித்தம்னா எனக்கு மனதளவுல நம்ம என்ன திங்க் பண்றோம் எல்லாமே பரஸ்பரம் பேசுறதுதான். பரஸ்பரம் போட்டிருக்கேன், பரஸ்பரம் ஒருத்தட்ட நம்ம பேசுறது அவரை பத்தியே தான் பேசணும். இந்த மாதிரி என்னது கதையந்த அவரோட வந்து கதைகள் இந்த மாதிரி எல்லாம் பேசும்போது என்னது நித்தியம் அந்த மாதிரி பண்ணும்போது துஷ்யந்தி ரொம்ப ஆனந்தப்படுறோம், நம்ம திருப்தியா இருக்கும், ரொம்ப நம்ம வந்து என்ஜாய் பண்றோம். சோ இந்த ஒரு ஸ்லோகா பார்த்து நம்ம வந்து புரிஞ்சுட்டோம்னா பாக்கி உள்ளதெல்லாம் நம்ம ரொம்ப ஈஸியா புரியும். பக்தி தொண்டின் ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள் சேவை செய்வதன் மூலம் தெய்வீக ஆனந்தத்தை அடைகிறார். அப்போ ஸ்டார்டிங்ல இப்ப நம்ம எல்லாம் அதுலதான் இருக்கோம். நமக்கு இப்ப அந்த கிளாஸ் முடிஞ்சாச்சுன்னா அப்புறம் அடுத்தது நம்ம என்ன வேலை இருக்கு அது இதுன்னு வேற யாரோ வராங்க போறாங்க அந்த இதுல போயிடும் நமக்கு என்னது மனசு. ஆனா ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருக்கும். இப்ப ஆனா என்னது அந்த கிளாஸ் இருக்கிற டைம்ல தே வில் பி இன்வால்வ்ட். அந்த லெவல்ல தான் நம்மளால இப்ப இருக்க முடியாது. பக்தி தொண்டின் ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள் சேவை செய்வதன் மூலம் தெய்வீக, இப்ப சேவைன்னா டிவோஷனல் சர்வீஸ். இப்ப நம்ம பகவத்கீதா கேட்கிறோம், லெவல் 2ல இருக்கோம், லெவல் 18 days கோர்ஸ் பண்ணி இப்ப நம்ம லெவல் 2ல வந்து இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்றோம். திஸ் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த சேவா. திஸ் இஸ் ஆல்சோ டிவோஷனல் சர்வீஸா. ஏன்னா இந்த 2-2.5 மணிக்கு உட்கார்ந்து காது கொடுத்து நம்ம கேட்டு இருக்கோம், எல்லாத்தையும் மறந்து பண்றோம்னாக்கா அது கண்டிப்பா அது வந்து நீட்ஸ் டு பி அப்லோடட். ரொம்ப அதுக்கு எஃபர்ட்ஸ் வேணும். அண்ட் அதனால அது ஒரு டிவோஷனல் சர்வீஸ் தான். ஏன்னா பகவானை பத்தி தான் நம்ம எல்லாம் கேட்டோம். அப்ப அந்த மாதிரி சேவை செய்வதன் மூலம் தெய்வீக ஆனந்தத்தை அடைகின்றனர். அவர்கள் பக்குவ நிலையை அடையும் போது பகவத் பிரேமையின் உண்மையான நிலை பெறுகின்றனர்.
அத்தகு திவ்யமான தளத்தில் நிலை பெற்றவுடன் இறைவன் தனது திருத்தலத்தில் வெளிப்படுத்தும் உன்னதமான பக்குவத்தை அவர்களால் அனுபவிக்க முடியும். இதை போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஜப்பா பண்ண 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 நமக்கு ஜப்பா மாத்திரம் இல்ல, எனிதிங். ஜபம் இஸ் ஒன் ஆஃப் த திங்ஸ். அப்புறம் என்ன, காலையில எழுந்துக்கிறது என்ன, ஒரு நாளைக்கு இப்ப நீங்க டெய்லி எழுந்துட்டு ஒரு நாளைக்கு நீங்க உங்களால எழுந்துக்க முடியலைன்னா எப்படி இருக்கும், பரிதவிக்கும் நம்மளால. அப்போ ஐயோ நீ பாக்கலையே, பகவான் அன்னைக்கு சேவ் பண்ண முடியலையே, காலையில இருந்து அவரோட அந்த மங்கள ஆர்த்தி போது அவரோட அந்த ஸ்கிரீன் திறந்து அது பாக்குற அதோட ஆனந்தம் விட்டு போயிடுதே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். ஏன்னா அது பழகிடுறோம், அவ்வளவுதான். அது பழக பழக என்ன ஆயிடும், அப்புறம் அந்த நமக்கு அந்த அனுபவத்தை வந்து நல்லா ருசிச்சு ரசிச்சு அதை வந்து நம்ம அனுபவிக்க முடியும். அந்த பக்குவமான அந்த இது வந்து ஒரு பகவான் சைத்தன்யர் திவ்யமான பக்தி தொண்டினை உயிர்வாய்களின் இதயத்தில் விதைக்கப்படும் விதையை ஒப்பிடுகிறார். இப்ப நம்ம வந்து ஒரு பக்தியோட அந்த விதையை தான் நம்ம இதுல போட்டிருக்காரு. அதனாலதான் அந்த பக்தி வளருது. நம்ம வந்து அதை வளர்த்துறோம். எப்படி வளர்த்துறோம்? பகவான் சைத்தன்யா திவ்யமான பக்தி தொண்டினை உயிர்வாழ்களின் இதயத்தில் விதைக்கப்படும் விதைக்கு ஒப்பிடுகிறார். பிரபஞ்சத்தின் பல்வேறு கிரகங்களில் எண்ணிலடங்காத உயிர்வாய்கள் சுற்றி கொண்டுள்ளனர். இவர்களில் மிகவும் சிலரே தூய பக்தரை சந்தித்து பக்தி தொண்டை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பினை பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார். நம்ம ஃபுல் உலகம் முழுக்க வேண்டாம். நம்ம கிளாஸ்லயே பாத்தீங்கன்னா, கிளாஸ்னா என்னது, வாட்ஸ்அப் குரூப்ல பார்த்தாலே எவ்வளவு பேர் இருக்கும்? 21 25 பேருக்குள்ள இருக்கும். அதுல இருந்தே எவ்வளவு பேருக்கு ரெகுலரா வர முடியறது கிளாஸ்க்கு? இருக்கு, கஷ்டம் இருக்கு, எல்லாருக்கும் ஒரு இது ப்ராப்ளம் இருக்கு. ஆனாலும் அதுதான் நமக்கு எல்லாரும் வந்து அவங்க கொஞ்சம் அதிர்ஷ்டம் கம்மி. நம்ம எல்லாம் அதிர்ஷ்டம் இருக்கு, எல்லாம் பகவான் தான் நமக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குற, ஒரு தடங்களும் இல்லாம நம்ம வரோம். ஆல்மோஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு 70-75% we are giving attendance. இல்ல 100% கொடுக்குறோம்னா இன்னும் நிறைய தேங்க்ஸ் பண்ணலாம். இல்ல ஒரு மாதிரி நாங்க வந்து அட்டெண்ட் தான் பண்றோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் பகவான் தான் வழிவகுத்து கொடுக்குறாரு. சோ அவருக்கு வந்து அதுக்கு வேண்டிய ஒரு 2 மாலை ஜபிக்கலாம். இப்படி ஒரு எங்களுக்கு கிளாஸ் அட்டன் பண்ண வச்சுடுறிய பகவான், வேற ஒன்னும் தடங்கள் கொடுக்கலையே அப்படின்னு. சோ இவர்கள் மிகவும் சிலரே தூய பக்தரை சந்தித்து பக்தி தொண்டையை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பினை பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார். இந்த பக்தி தொண்டு ஒரு விதையை போன்றது. இது உயிர்வாழியின் இதயத்தில் விதைக்கப்பட்டு அவன் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று கேட்டுக்கொண்டும் சொல்லிக் கொண்டும் இருந்தால் தொடர்ந்து நீரூற்றுவதன் மூலம் ஒரு மரத்தின் விதை எவ்வாறு முளைக்குமோ அது போன்ற பக்தியின் விதையும் முளைக்கும். நம்ம இதுல என்னது, ஒரு விதையை போட்டுட்டார் சைத்தன்ய மகாபிரபு வந்து இந்த மகாமந்திரம்ங்கிற ஒரு விதையை போட்டுட்டார். அதை நம்ம வந்து சீரியஸா பண்ணிட்டு இருக்கும் போது என்ன ஆகுது, அது வந்து ஒரு மரம் மாதிரி வளர ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து செடி கூட சொல்ல முடியாது, ஏதோ ஒரு துளிர் விட்டு இப்படி ஒரு என்ன சொல்லுவாரு, ஒரு பிளான்ட், சின்ன ஒரு இது மாதிரி வந்து ஸ்டப்பு கூட ஆகல, அந்த ஒரு சின்ன இதாதான் வந்திருக்கு. அந்த பக்தி தொண்டுல நம்ம வந்து அந்த விதை வந்து முளைக்க தொடங்கி விட்டுருக்கு. அதனாலதான் நம்ம வந்து ரெகுலரா இப்ப பண்ணிட்டு பக்தி தொண்டேனும் அந்த ஆன்மீக செடி படிப்படியாக வளர்ந்து ஜட உலகின் திரையை கிழித்துக் கொண்டு ஆன்மீக வானில் பிரம்ம ஜோதியின் பிரகாசத்தினுள் நுழைகிறது. இது பண்ண என்னாகும், பிரம்மஜோதி ஜஸ்ட் ஒரு இதுதான் என்ன சொல்லுவாங்க, இந்த கம்பேரிசன் ஸ்டேட்மெண்ட் தான். சோ ஒரு அப்படின்னா செடி தானா இங்க வளர்றது, அந்த மாதிரி ஆக்சுவல் இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாம். ஒரு கம்பேரிசன் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அனாலஜி. சோ பிரகாஷ் அந்த பிரம்மஜோதிங்கிறது ஒரு பிரைட்னஸ் ஆஃப் நம்ம ஃபுல் அண்டம் எல்லாம் நிறைய அண்டங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் உள்ள பிரம்மஜோதிங்கிற அந்த ஒரு வெட்ட வெளி இருக்கும், அதெல்லாம் பிரைட்டா இருக்கும். இந்த இடம் என்ன, அதுக்கு என்ன பேரு, பிரம்மஜோதி. அந்த பிரம்மஜோதியில நம்மளோட அந்த லெவலுக்கு நம்ம போயிடுவோம். ஆன்மீக வானில் மிக உயர்ந்த கிரகம் ஜட உலகின் திரையை கிழித்து, ஜட உலகம் திரையை கிழிச்சுன்னா என்னுடைய 14 உலகம் இருக்கே, அதெல்லாம் அந்த திரையெல்லாம் கிழித்து நம்ம உலகம் மாத்திரம் இல்ல, அதுக்கு மேல ஒரு 6 உலகம், கீழே அந்த 7 உலகம் எல்லாத்தையும் கிழித்து வெளியில வந்து இந்த அண்டங்கள்ல இருந்தே வெளியில வந்து நம்ம எங்க போயிடுவோம், ஆன்மீக வானில் பிரம்ம ஜோதியின் பிரகாசத்தினால் நுழைகிறது. அதுதான் வருவோம். அதுக்கப்புறம் பகவானோட இடத்துக்கு போறதுக்கு இன்னும் இருக்கு நிறைய. அட்லீஸ்ட் அந்த லெவலுக்கு வந்தாலே கீழே விழமாட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட இருக்கலாம். ஆன்மீக வானில் மிக உயர்ந்த கிரகமும் கிருஷ்ணருடைய பரம உலகம் ஆகிய பூலோக பிருந்தாவனத்தை அடையும் வரை இச்செடி தொடர்ந்து வளர்கிறது. அது வரைக்கும் போயிட்டோம்னா இனிமே திரும்பி பார்க்க மாட்டோம், அப்புறம் வளர்ந்துட்டே போவோம். இந்த பகவானுடைய உலகம் அந்த பூலோக பிருந்தாவனம் போற வரைக்கும் நம்ம செடி வளர்ந்துட்டே போவோம், நல்ல மரமா. இறுதியில் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் அடைக்கலம் பெற்று அங்கே அச்செடி நித்திய வாழ்வு வாழ்கின்றன. நித்திய வாழ்வு அங்க வாழும் போது என்னது, திரும்பி அதே பழக்க தோஷத்தை என்ன பண்ணுவோம், அங்க போயிட்டும் பகவான் சேவை தான் புரிப்போம், அங்கேயும் போயிட்டு ஹரே கிருஷ்ணா நாம சேவை தான் பண்ணுவோம். இங்க என்னெல்லாம் பண்றோம், இது ஒன்லி ட்ரையல் தான் பண்ணிட்டு இருக்கோம், ரிஹர்சல் தான் நம்ம இங்க பண்ணிட்டு இருக்கோம். அங்க போயிட்டு கால் மேல கால் போட்டு ஆஹா வந்தாச்சு, நம்ம இதற்கு வந்தாச்சு, அப்ப நம்ம இனிமே நிறுத்தலாம், அப்படி நிறுத்தலாம் முடியவே முடியாது. நம்ம இப்போ அதனால்தான் வந்து அந்த காலேஜ மாமே அந்த கடைசி காலம் வரும்போது நம்ம இது எங்கெல்லாமோ இது போயிருக்கோம். நம்ம என்னது, we will not be in our conscious.
அப்போ மனசுக்குள்ள எங்கேயோ வாயெல்லாம் சொல்லாது. அந்த டைம்ல வாய் சொல்லவே வராது. ஏன்னா வாய் குழரும், மனசு எங்கேயோ இருக்கும். ஆனா என்னது, உள்ளூர் அந்த சப்கான்சியஸ் மைண்ட் ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டே இருக்கும். சோ அந்த மாதிரி ஒரு அளவுக்கு நம்ம கொண்டு வரணும். எவ்வளவு பேருக்கு முடியும் தெரியாது. பட் we can do that, we can practice. ஒரு செடி வளரும் போது பூ அங்கே செடி நித்திய வாழ்வு வாழ்கின்றது. ஒரு செடி வளரும் போது பூக்களையும் பழங்களையும் படிப்படியாக வழங்குவது போல பக்தி தொண்டு எனும் இச்செடி பழங்களை உற்பத்தி செய்கின்றன. என்ன மாதிரி பழம்? மேலும் சிரவணம் கீர்த்தனத்தின் மூலம் அதற்கு தொடர்ந்து நீரூற்றப்பட்டு வருகின்றன. இந்த பழங்கள்னா என்னது? இதுதான் நம்ம பக்தி தொண்டு இருக்கும்போது என்னது, நம்ம என்னது ஒரு நேச்சர்ல ஒரு நல்ல டிஃபரன்ஸ் வரும். அதெல்லாம் தான் ஒரு பழம். என்ன என்னது, நம்ம இதெல்லாம் பக்தி தொண்டுல வரும்போது என்ன பிரயோஜனம் சொல்றோமே, நம்ம ஆக்டிவிட்டியில டிஃபரன்ஸ் வரும். நம்மளோட நோக்கத்துல the way we look at things எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். முன்னாடி நம்ம இருந்த நோக்கத்துக்கும் இப்போ நம்ம பாக்குற பார்வையும் இல்லை, அந்த என்னது the way we look at things டிஃப்ரெண்ட் கண்ணோட்டத்தோட பாக்குறோம்னு சொல்லுவோமே, அதெல்லாம் ரொம்ப டிஃபரன்ஸ் தெரியும். இப்ப நமக்குள்ளே நிறைய மாற்றங்கள் தெரிய வரும். அதெல்லாம் தான் பழங்கள். அந்த மாதிரி உற்பத்தி செய்கிறது. மேலும் சிரவணம் கீர்த்தனம் மூலம் நம்மளே ஜபம் பண்றோம், அதையே நம்ம காதால கேட்கிறோம், ஸ்மரணமும் பண்றோம். சோ அதற்கு தொடர்ந்து நீரூற்றப்பட்டு வருகிறது. நம்ம இதையே நீரூற்றி நல்ல செடியா நல்லா வளர்ந்து பக்தி தொண்டு என்னும் இச்செடி சைத்தன்ய சரிதாமிரத்தில் மத்திய லீலை அத்தியாயம் 19 முழுமையாக விளக்கப்பட்டுள்ளது. அங்கே விளக்கப்பட்டுள்ளபடி பரமபுருஷனின் தாமரை திருவடிகளில் முழு தாவரமும் தஞ்சமடையும் போது பக்தன் இறை அன்பில் முழுமையாக ஆழ்ந்து விடுகிறான். அதுதான் அல்டிமேட் கல்மினேஷன் ஆஃப் அவர் பக்தி. எங்க? பகவானுடைய சரணத்துல. அதன் பின்னர் நீரின்றி எவ்வாறு ஒரு மீனால் வாழ முடியாதோ அது போன்று பரமபுருஷனின் உறவின்றி ஒரு கணமும் வாழ முடியாத நிலையை அவன் அடைகின்றான். அந்த நிலைக்கு போனோம்னா அது அதனாலதான் மிரக தாபம் சொல்லிட்டு இந்த ஒரு ஆச்சாரியர்கள் எல்லாம் எழுதுவா இல்லையா, அவன் இந்த நேரம் அந்த கிருஷ்ண இதுல இருக்கும்போது அவன் அவ்வளவு அந்த பக்தி பரவசத்துல அவங்க நிறைய போயம்ஸா எழுதுவான். அதெல்லாம் ரொம்ப எக்ஸாட்டிக் ஒரு மாதிரி. என்னது, அந்த ஒரு லெவலுக்கு போனோம்னா ரொம்ப இது நம்மளால எல்லாம், நம்ம இப்ப இன்னும் பேபி ஸ்டேஜ்ல இருக்கோம். நாட் தட் வி கான்ட் கோ, நம்மளும் அந்த மாதிரி முடியும். ஆனாலும் நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகே, இப்போதைக்கு அது அந்த லெவலுக்கு போகல நம்ம. ஆனா அந்த மாதிரி ஆயிடுவா. பகவான் அப்படி உணர்ந்து அந்த போயம்லாம் எழுதுறாங்க. சோ அந்த பகவான் அந்த இடத்துல போயிட்டோம்னா என்னது, ஒரு கணமும் அவரை விட்டு நம்மளால வாழ முடியாத நிலையை அடைந்து விடுகிறான். அத்தகைய நிலையில் பரமபுருஷனுடனான உறவினால் அவன் திவ்யமான குணங்களை உண்மையில் அடைகின்றான். அங்க போனப்பதான் கரெக்டான பகவான் இடத்தில் போய் சேர்ந்த அந்த உண்மையான குணங்கள் இப்ப இன்னும் வரா போல இருக்கும். நல்ல மாதிரி சேஞ்சஸ் இருக்கிறா போல இருக்கும். ஆனா ஒரு டெஸ்டிங் பீரியட் வந்தா திரும்பி சுயரூபம் வந்துடும் நம்ம. ஓகே, ஸ்ரீமத் பாகவத முதற் கடவுளுக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையேயான இத்தகைய உறவினை பற்றி வர்ணனைகளால் நிறைந்துள்ளது. எனவே ஸ்ரீமத் பாகவதம் பக்தர்களுக்கு மிகவும் பிரியமானது. அதனால எந்த பாகவதம் கேட்டாலும் போயிட்டு உட்கார்ந்துடலாம். ஏன்னா கதைகள் தான், எல்லாமே கதையா இருக்கும். கதையா சொல்லி மாறல். அதனால நம்ம என்ன படிச்சோம், பகவான் இந்த ஒரு அவதாரம் எடுத்தார், அதை எடுத்தார், ஏன் எடுத்தார், ஏதோ ஒரு அரக்கனை கொண்டார், இப்படி அதுல இருந்து என்ன புரிஞ்சுட்டோம். நம்ம மெயினா அந்த கதை கேட்டு சிலதெல்லாம் சும்மா ஒரு பிலாசபிக்கலா சொல்லிட்டே போலாம். அவ்வளவு எல்லாம் நமக்கு புரியலையா, ரொம்ப பிலாசபியா இருந்தா, இப்ப நான் பஜன்லாம் நம்ம எடுத்துக்க ஆரம்பிச்சோம், ரொம்பவே ட்ரையா இருந்தா ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். அதனால கொஞ்சம் ஒரு டான்ஸ் டிராமாங்கிற போல ஒரு பஜன், ஒரு ஜப்பா அந்த மாதிரி வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்ப இந்த பாகவதம் எப்படின்னாக்கா இட் இஸ் ஃபுல் ஆஃப் ஸ்டோரிஸ் தான். அந்த ராஜா இது பண்ணார், பகவான் இந்த அவதாரம் எடுத்தார், அந்த அரக்கனை கொன்றார், இதேதான் வரும். அதுல மாரல் நம்ம என்ன படிக்கணும். ஸோ இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங். அந்த கதை சொல்லி ஒரு இது சொல்லும் போது இன்னும் நல்லா புரிஞ்சு வருவாங்க. எனவே ஸ்ரீமத் பாகவதம் பக்தர்களுக்கு மிகவும் பிரியமானது. இது பாகவதத்திலேயே 12.13.18 சொல்லப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதம் புராணம் அமலம் யத் வைஷ்ணவானாம் பிரியம். அமலம் அப்படின்னா மலம்னா அழுக்கு, அமலம்னா தூயமான இந்த வைஷ்ணவர்களுக்கு இது இந்த புராணம், பாகவத புராணம் ரொம்ப பிடிக்கும். ஜட செயல்கள், பொருளாதார முன்னேற்றம், புலனுணர்ச்சி மற்றும் முக்தியை பற்றி எந்த விளக்கமும் ஸ்ரீமத் பாகவதத்தில் கிடையாது. என்னெல்லாம் பண்ணும், நீங்க என்னெல்லாம் கர்மா பண்ணோம் அதனால பகவான் அடையலாம், இதை பத்தி எல்லாம் கொடுக்கவே இல்லை. பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாம் பண்ணினால்னா உங்களுக்கு மானிட்டரியில உங்களுக்கு நல்ல கெயின்ஸ் வரும், நிறைய பணம் சம்பாதிக்கலாம், அதை பத்தி கொடுத்துருக்காரு. புலனுணர்ச்சி, எப்படி நம்ம நம்மளோட புலன்களை எல்லாம் திருப்திப்படுத்துறது, அதையும் ஒண்ணும் கொடுத்துருக்காது அப்படிலாம். மற்றும் முக்தி, உங்களுக்கு எல்லாம் லிபரேஷன் கிடைத்து விடும், அதையும் ஒண்ணுமே போடல. இந்த மாதிரி எந்த விளக்கமும் ஸ்ரீமத் பாகவதத்தில் கிடையாது. முழு முதற் கடவுள் மற்றும் அவரது பக்தர்களுடைய திவ்யமான இயல்புகளை முழுமையாக வர்ணிக்கும் ஒரே காவியம் ஸ்ரீமத் பாகவதம் மட்டுமே. எனவே கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் பெற்ற ஆத்மாக்கள், இளைஞன்,
ஆத்மாக்கள் இளைஞன் பெண்ணுடன் சங்கத்தில் ஆனந்தம் அடைவதை போல திவ்யமான இலக்கியங்களை கேட்பதில் இடையறாத ஆனந்தம் அடைகின்றனர். அது வந்து ஒரு யங் கப்புள் வாட் எவர் யங் வேர்ல்ட்லாம் வந்து எப்படி ஒரு ஆனந்தமா இருக்கும் இல்லையா, ஒரு ஜஸ்ட் பிஃபோர் கெட்டிங் மேரிட். அப்ப அந்த ஒரு இங்க வெளியில போறது அந்த ஒரு சுகம் வந்து அதுக்கப்புறம் கிடைக்காது, அப்புறம் டேக்கன் ஃபார் கிராண்டட் ஆயிடும். அதுக்கு முன்னாடி இருக்கிற இப்படி ஒரு ஆனந்தத்தோட அந்த ஒரு ஆனந்தம் வந்து அந்த மாதிரி கம்பேர் பண்ணிருக்காங்க. இது நமக்கு ஆக்சுவலி அவசியம் இல்லை இதுல போடுறதுக்கு. ஆனா வந்து பல தரப்பட்ட இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, நம்ம டிவோட்டிஸ், நாட் ஓன்லி இந்தியன்ஸ், there are other countries. நாங்கெல்லாம் ரொம்ப ஃப்ரீ, இதெல்லாம் தான் they understand this way only. அப்ப அவளுக்கு ஸோ எல்லா கேட்டரிங் டு த நீட்ஸ் ஆஃப் எவ்ரிபடி. அப்ப அவளும் வந்து டிவோட்டிஸ் தான். அவளுக்கு இந்த மாதிரி எல்லாம் சொன்னா அவளுக்கு புரியும். நமக்கெல்லாம் இது அவசியம் இல்லை, நம்ம இது படிக்கவே வேண்டாம். ஏன்னா நம்ம கண்ட்ரிலாம் ஃப்ரீ செக்ஸ் எல்லாம் கிடையாது. இதெல்லாம் சொல்லித்தன சில பேருக்கு பிடிக்காது ஆக்சுவலி. என்ன ஃபாரின்ல இருந்தனா என்ன ஃப்ரீயா செக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிம்பாங்க. அப்படி இல்ல, அங்க வந்து they don't take that as an offense. offense-னா என்னது, பண்ணக்கூடாது தெரியாது. பப்ளிக் பிளேஸ்ல எல்லாம் பண்ணிப்பாங்க, கட்டிப்பாங்க, முத்த விட்டுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அது வந்து அவங்க ரொம்ப அவ கல்ச்சர்ல தட் இஸ் காமன். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, இப்ப நம்ம வந்து என்ன கோயில் போகும்போது நம்ம வந்து சப்பல் ஷூ எல்லாம் போட்டு போக மாட்டோம், வெளியில அழிச்சு விட்டு போவோம். இப்போ கிறிஸ்டியன்ஸ் அவங்க வந்து இது சர்ச்சுக்கு போகும்போது they don't remove. அவங்க வந்து அதை அந்த வைன் எல்லாம் கூட அங்கதான் அவங்க கொடுக்குறாங்க, குடிச்சுட்டே போவாங்க. அவ குடினே சொல்ல மாட்டாங்க அதெல்லாம். அதே மாதிரி சப்பல் பொண்ணு போகலாம், ஷூ போடுவாங்க, அது வந்து தப்பா தோணாது. அது காலுக்கு பாதுகாப்புக்கு தானே நாங்க போட்டுக்கிறோம், எங்க மனசு வந்து பகவான்கிட்ட தானே இருக்குன்னா அதுவும் கேட்கும்போது ஓஹோ அப்படியா கரெக்ட் தானே தோணும். ஆனா நம்ம இதுல எப்படி ஒரு ஊர்ல போச்சுன்னா மேல் ஷர்ட்டு கூட அழிக்க சொல்லுவாங்க. எங்க ஊர்லயே இருக்கு ஒரு இது கேரளா டைப் கோயில் தான் அது, கிருஷ்ணர் கோயில் தான். ஆனா உள்ள போகும்போது அந்த கேரளால அவங்க ஃபாலோ பண்றவங்க தான் பண்றாங்க. கால செப்பல் போட்டுக்கிறத யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட், சட்டையே போட்டுக்க கூடாது அப்படின்னு சில பேர் ஆர்கியூ பண்ணுவாங்க. அப்படிதான் ஒரு சட்டம் இருக்குன்னு அதை நம்ம ஃபாலோ பண்ணதான் செய்யறோம் இல்லையா. அப்ப இது என்ன, இந்த ஆண் பெண்ணோட உறவோட எடுத்து கொடுத்துருக்காங்கன்னா அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற வாழ்க்கை இப்படி கொடுத்ததுனாக்கா புரியும். அந்த மாதிரி சங்கத்தில் ஆனந்தம் அடைவதை போல அப்படின்னாக்கா நமக்கு அது ஏபிசிடி தெரியாது இல்ல, தெரியற யாருக்கு அந்த மாதிரி புரிஞ்சு கொடுத்துன்னா ஓகே அப்படியான்னு புரிஞ்சுக்கலாம். ஓகே, திவ்யமான இலக்கியங்களை கேட்பதில் இடையறாத ஆனந்தம் அடைகின்றனர். ஓகே, அடுத்தது கீதா மாதாஜி விட்டு போயிடுது, அதுக்குள்ள ஜானி மாதாஜி படிச்சுட்டா. கீதா மாதாஜி படிக்கிற மாதாஜி. ஸ்லோகம் 10. தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனே மாம் உபாந்தி தே. ஓகே மாதாஜி. தேஷாம் அவர்களுக்கு, சததா யுக்தானாம் எப்போதும் ஈடுபட்டுள்ள, பஜதாம் பக்தி தொண்டு செய்வதில், பிரதி பூர்வகம் அன்பான பரசத்துடன், ததாமி அளிக்கிறேன், புத்தி யோகம் உண்மை அறிவை, தம் அதை, ஏனே எதனால், மாம் என்னிடம், உபயாந்தி வருகின்றனோ அதே அவர்கள், எனது அன்பு தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கான தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். இந்த ஸ்லோகத்தில் புத்தி யோகம் என்னும் சொல் மிகவும் முக்கியமானதாகும். 2ஆம் அத்தியாயத்தில் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கும் போது நான் உனக்கு பற்பல விஷயங்களை கூறினேன், இப்போது புத்தி யோகத்தின் பாதை உனக்கு உபதேசிக்கிறேன் என்று பகவான் கூறியது நமக்கு நினைவிருக்கலாம். அந்த புத்தி யோகம் இங்கு விளக்கப்படுகிறது. கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதே புத்தி யோகம். அதுவே உன்னதமான பக்தி. பக்தி என்றால் அறிவு, யோகம் என்றால் ஆன்மீக செயல்கள் அல்லது ஆன்மீக முன்னேற்றம். முழுமுத கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்லும் முயற்சியுடன் பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வை பூர்ணமாக ஒருவன் ஏற்கும் போது அவனது செயல் புத்தி யோகம் எனப்படுகிறது. வேறு விதமாக கூறினால் இந்த ஜட உலகின் பந்தத்திலிருந்து வெளியேறுவதற்கான வழிமுறை புத்தி யோகம் எனப்படும். முன்னேற்றத்தின் இறுதி இலக்கு கிருஷ்ணரே. மக்கள் இதனை அறியார்கள். எனவே தான் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு மற்றும் பக்தர்களின் உறவு மிகவும் முக்கியமானதாகும். கிருஷ்ணரே இலக்கு என்பதை அறிய வேண்டும். இலக்கினை நிர்ணயித்த பிறகு முன்னேற்றத்தை நோக்கிய பயணம் படிப்படியாக செல்ல இறுதி குறிக்கோள் அடையப்படுகிறது. ஒருவன் தனது வாழ்வின் குறிக்கோளை அறிந்தும் பல்நோக்கு செயல்களில் மயங்கியிருப்பதால் அவன் கர்மயோகத்தில் செயல்படுகிறான். எவனொருவன் கிருஷ்ணரே குறிக்கோள் என்பதை அறிந்தும் மன அனுமானத்தில் இன்பம் காண்கின்றானோ அவன் ஞான யோகத்தில் செயல்படுபவன் ஆவான். குறிக்கோள்களை அறிந்து கிருஷ்ண உணவினாலும் பக்தி தொண்டினாலும் கிருஷ்ணரை முழுமையாக ஒருவன் நடும்போது அவன் பக்தி யோகம் அல்லது புத்தி யோகத்தில் செயல்படுபவன் ஆவான். இதுவே முழுமையான யோகமாகும். இந்த பூர்ணமான யோகமே வாழ்வில் மிக உயர்வான பக்குவ நிலையாகும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை பெற்ற
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் படிச்சுடுறேன். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை பெற்று ஒரு ஆன்மீக இயக்கத்துடன் தன்னை தொடர்பு படுத்தி கொள்ளும் மனிதனிடம் முன்னேற்றம் அடைவதற்கு தேவையான புத்தி இல்லை எனில் உள்ளிருக்கும் கிருஷ்ணர் அவனுக்கு அறிவுரைகளை வழங்கி அதன் மூலம் அவன் இறுதியில் எவ்வித சிரமமும் இன்றி தன்னை வந்தடைவதற்கு ஏற்பாடு செய்கிறார். அந்த நபர் தன்னை எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தி அன்புடனும் பக்தியுடனும் எல்லா விதமான சேவைகளையும் செய்ய வேண்டும். இதுவே தகுதியாகும். அவன் கிருஷ்ணருக்காக ஏதாவது செயலை செய்ய வேண்டும். அச்செயல் அன்புடன் இருக்க வேண்டியது அவசியம். தன்னுணர்வு பாதையில் முன்னேற்றம் அடைவதற்கு ஒரு பக்தனிடம் போதிய புத்தி இல்லாவிட்டாலும் அவர் வந்துட்டாங்களா இல்லையா, அவன் பக்தி தொண்டினை நேர்மையுடனும் பக்தியுடனும் செயலாற்றினால் முன்னேற்றம் பெற்று இறுதியில் தன்னை வந்தடைவதற்கான வாய்ப்பை பகவானே நல்குகிறார். இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இப்ப நம்ம ஒரு முயற்சி தான் பண்றோம் இல்லையா, பகவான் இப்ப இது திங்க் பண்றதுக்கும் சேவை புரியறதுக்கும் ஏதோ நம்மளால முடிஞ்சதுதான் பண்ணோம். ரொம்ப எல்லாம் நல்லா பண்ணும், நம்ம அந்த லெவலுக்கே போல. இன்னும் இந்த குழந்தை பேபி இப்ப எடுத்து ஸ்டெப் விழும், திரும்பி நம்ம பண்றோம், திரும்பி விழும், அந்த லெவல்ல தான் நம்ம இருக்கோம். அப்ப அதுல இருந்து நம்ம என்ன ஜஸ்ட் ட்ரைங் டு பிகம். அப்ப அது பகவான் உள்ள இருக்காரு, சாட்சியா ஒரு பரமாத்மா உட்கார்ந்து இருக்காரு. அவர் பாக்குற, ஓ இவனுக்கு ரொம்ப இதா இருக்கே, இன்ட்ரெஸ்டா இருக்கே, சரி இவனுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுத்து விடலாம் அப்படின்னு மேக்சிமம் he will try his best to clear all the difficulties. எல்லாத்தையும் டிஃபிகல்டிஸ் எல்லாம் இது பண்ணி நமக்கு அந்த பாதையில போறதுக்குள்ள அந்த அறிவையும் அவர் தான் கொடுக்கிறார். இது நிறைய முடிச்சுட்டேன் மத்தாஜி, பரவாயில்ல நோ ப்ராப்ளம். எனக்கு படிச்சிருப்பாங்க, காண்டா போயிட்டு இருக்குது. நான் படிச்சவே இல்லைங்க. பரவாயில்ல நோ ப்ராப்ளம். நான் பார்த்தேன், அதான் நீங்க குவைட்டா இருந்தோன்னே நெட் ஆஃப் ஆயிடுச்சு. ஆமா ஆகும் மாதாஜி, இப்படி எல்லாம் நடுநடுல வரும். அதெல்லாம் தான் டெஸ்டிங். நமக்கு பகவான் எப்படி ஒரு அன்பு வச்சிருக்கோன்னு பாக்குறதுக்கு தான். சரி ஆயிடத்தை போச்சு போ, இனிமே நம்மளால வர முடியாதுன்னு உட்கார்றவங்களும் இருக்காங்க. ஆனா நீங்க வந்துட்டீங்களே. ஓகே, என்ன கொடுத்திருக்கேன், எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் அடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். நானே உங்களுக்கு அந்த மாதிரி புத்தி கொடுக்குறேன். சோ தட் இன்னும் நீங்க நிறைய என்னை பத்தி ப்ரே பண்ணுங்க. உங்களுக்கு என்னெல்லாம், அதனாலதான் நிறைய ஸ்லோகத்துல அந்த மாதிரி வருது. டெமிகாட்ஸை வழிபடுறவங்க ஓகே, உங்களுக்கு டெமிகாட்ல இருந்து ஏதாவது பலன் இருக்கா, பணம் வேண்டும் சொல்லிட்டு லட்சுமியை வழிபடுறீங்களா, எங்கிட்ட இருந்து வரும். அதனால நான் கோபப்பட்டு ஏன் லட்சுமியை வழிபடுறீங்க, என்னதானே வழிபடணும், நான் தான் கொடுக்காது லட்சுமி அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஓகே கண்டினியூ பண்ணு, அதுக்குள்ள புத்தியும் நான் தான் கொடுக்குறேன். உங்களுக்கு பணம் லட்சுமி தேவியை வழிபட்டு பணம் வேண்டுமா, அதுவும் நான் வரலறேன். ஆனா என் மூலமா தான் வருதுன்னு புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்றேன். நிறைய ஸ்லோகத்துல அந்த மாதிரி வரும், பார்க்கலாம் நம்ம போக. இப்பதத்தில் புத்தி யோகம் எனும் சொல் மிகவும் முக்கியமானது. 2ஆம் அத்தியாயத்தில் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கும் போது நான் உனக்கு பற்பல விஷயங்களை கூறினேன், இப்போது புத்தி யோகத்தின் பாதையை உனக்கு உபதேசிக்கின்றேன் என்று பகவான் கூறியது நமக்கு நினைவிருக்கலாம். அந்த புத்தி யோகம் இங்கே விளக்கப்படுகிறது. கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதே புத்தி யோகம். புத்தி யோகம்னா என்னது, பக்தி யோகம் தான். பக்தியோட நம்ம புத்தியை யூஸ் பண்ணி இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி தான் நம்ம பண்றோம். ஏதோ குருட்டு போக்குல யாரோ சொன்னாங்க அதனால நான் பண்றேன், வேற வழி இல்லை, அந்த மாதிரி இல்லாம நல்லா கன்விக்ஷனா நல்லா புரிஞ்சுட்டு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி தான் நம்ம இதெல்லாம் பண்றோம், நல்லா புத்தியை யூஸ் பண்றோம். சோ இது புத்தி யோகம். அதுவே உன்னதமான புத்தி. புத்தி என்றால் அறிவு, யோகம் என்றால் ஆன்மீக செயல்கள் அல்லது ஆன்மீக முன்னேற்றம். முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்லும் முயற்சியுடன் பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வை பூர்ணமாக ஒருவன் ஏற்கும் பொழுது அவன் செயல் புத்தி யோகம் எனப்படுகின்றது. நம்ம என்னது பக்தியோட நம்ம என்ன பண்றோமோ இதெல்லாம் நம்ம பக்தியோட தான் பண்றோம். ஏன்னா கிருஷ்ணர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்பிக்கை இருக்கு. கிருஷ்ணர் எஸ், அவர் ஒரு கடவுள், நமக்கு நல்லதுதான் செய்வார். அவரை திருப்திப்படுத்துறதுக்கு நம்ம அதுல இறங்கிருக்கோம். வாட் எவர் வி டூ, நம்ம பகவானுக்கு வேண்டி ஏதோ டெய்லி நிவேதனம் பண்றோமா, எஸ் அவரை திருப்திப்படுத்துறதுக்கு பண்றோம். அவரை திருப்திப்படுத்துறது காலையில இருக்கிறோம், அவரை திருப்திப்படுத்துறது ஜப்பா பண்றோம். எனி திங் வி டூ அவரை திருப்திப்படுத்துறோம். ஏன்னா அவர் தான் கடவுள், அவர்தான் நம்ம சான்று இருக்கோம். அந்த மாதிரி ஒரு இதுல பண்ணும்போது அந்த புத்தியை எஸ் வளர்த்திருக்கிறதுக்குள்ள தகுதியும் அவர் தான் கொடுக்குறாரு. அப்ப அது என்னது, புத்தியோட தான் நம்ம தான் பண்றோம். we are using our intelligence to understand God and நம்ம அந்த பாதையில போயிட்டு இருக்கோம் வித் பக்தி. ஆன்மீக செயல்கள் அல்லது ஆன்மீக முன்னேற்றம். முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்லும் முயற்சியுடன் பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வை பூர்ணமாக ஒருவன் ஏற்கும் பொழுது அவன் செயல் புத்தி யோகம் எனப்படுகின்றன. வேறு விதமாக கூறினால் இந்த ஜட உலகின் பந்தத்திலிருந்து வெளியேறுவதற்கான வழிமுறை புத்தி யோகம் எனப்படும். நேச்சுரலி இது ரெண்டு தராசு மாதிரி தான். நம்ம எவ்வளவு நம்ம இதுல என்ன பொருளாதாரம் இல்லைன்னு சொல்லுவா, ஜட இதுல பற்றுதல் இருப்போமோ அப்ப ஆன்மீகம் வராது, ஆன்மீகம் மேலேயே இருக்கும்.
நம்ம இந்த பற்று கம்மி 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 ஆகும்போது என்னது இதோட தட்டு இப்படி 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 மேல ரீஸ் ஆகும். அப்ப இது வந்து ஆன்மீகம் முன்னேறும். அப்ப இது வந்து ரொம்பவே லைட்டா போயிடும். ஆன்மீகத்தை நம்ம ஊற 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 இது லைட்டா போயிடும். இல்ல நம்ம வந்து ஜட பொருள் எல்லாம் நம்ம வந்து ஆசை வச்சு நம்ம இந்த உலகத்துல உள்ள எல்லா மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ் எல்லாம் ஆசை வச்சோம்னா இது வராது. பக்தி தொண்டு பக்தி கொஞ்சம் கம்மியா தான் வரும். பக்தி வளரணும்னா இது வீக்கா போயிட்டே இருக்கும். அதான் பக்தி வளரும். இந்த முன்னேற்றத்தில் என்ன போட்டிருக்கோம், இந்த ஜட உலகின் பந்தத்திலிருந்து வெளியேறுவதற்கான வழிமுறை புத்தி யோகம் எனப்படும். முன்னேற்றத்திற்கு இறுதி இலக்கு கிருஷ்ணரே. மக்கள் இதனை அறியார்கள். எனவே தான் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு மற்றும் பக்தர்களின் உளவு இல்லை, பக்தர்கள் உறவு பக்தர்களின் உறவு, அதான் சத் சங்கம் சொல்றாங்க இல்லையா, அது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட், முக்கியமானது. கிருஷ்ணரை இலக்கு என்பதை அறிய வேண்டும். இலக்கினை நிர்ணயித்த பிறகு முன்னேற்றத்தை நோக்கிய பயணம் படிப்படியாக செல்ல இறுதியில் குறிக்கோள் அடையப்படுகிறது. நமக்கு ஆல்ரெடி நம்ம நினைச்சாச்சு இதுதான் இலக்கு. நமக்கு இப்போ எங்கேயோ டெஸ்டினேஷன் போறோம், ஒரு 2 hours ஜேர்னி, நமக்கு தெரியும் அங்கதான் போனோம். ஆனா பாதி வழியில எங்கேயோ இறங்குறோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோம், இல்ல மேபி நைட் ஸ்டே பண்ணணுமா இருக்கும், அதை பண்றோம். ஆனா எங்க இலக்கு இன்னும் வரல. நம்ம அந்த இலக்கு நோக்கி போயிட்டேதான் இருக்கோம். நம்ம என்ன பாதை போயிட்டே தான் இருக்காது. போலதான் நம்மளுடைய இந்த பாதை எப்படி இலக்கினது கிருஷ்ணரை அடையிறது, இந்த பயணம் வந்து படிப்படியாக முன்னேறதுக்கு தான் இதெல்லாம் பகவான் வந்து வழிவகுனா அவரும் உள்ள சாட்சியா இருக்காரு. உனக்கு எதுல இன்ட்ரெஸ்ட், என்ன நம்பி ஜப்பா பண்றதுல இன்ட்ரெஸ்டா, வேற ஏதாவது இன்ட்ரெஸ்ட், எஸ் ஐ வில் டூ தட் ஃபெசிலிட்டி ஃபார் யூ, டோன்ட் வரி. சில பேருக்கு நிறைய பண்றதுக்கு பண்ணி கொடுக்குறா இருக்கும். சில பேருக்கு அந்த கஷ்டமான பீரியட்லயும் ஏதோ கொஞ்சம் பண்றதுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுக்காம இருக்க மாட்டார். ஆனா நம்மதான் வந்து கேர்ஃபுல்லா நம்மளோட இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி பார்க்கணும். சோ இந்த சிச்சுவேஷன் ஆல்சோ நான் எப்படி வந்து பகவானை நினைக்கலாம், சும்மாவே சொல்லலாம். நம்ம வந்து உட்கார்ந்து அந்த மாலையை வச்சுதான் பண்றதுக்கு நேரம் இல்லைனாலும் வாய் மட்டும் சொல்லிட்டே இருக்கலாம். ஆனா அது கணக்குல வராது. அவ்வளவுதான். வாய் வந்து வாயால நம்ம சொல்லி சொல்லி நம்மளும் கேட்டு ஸ்மரணத்தோட நம்ம ஒரு வேலையும் பண்ணும்போது என்ன பகவானோட இதுலதான் லயிக்கிறோம். ஆனா மாலையை வச்சு சொல்லும்போது அந்த கணக்கு இது என்னது ரெக்கார்ட் ஆகுது. அந்த மாதிரி படிப்படியாக செல்ல இறுதியில் குறிக்கோள் அடையப்படுகிறது. ஒருவன் தனது வாழ்வின் குறிக்கோளை அறிந்தும் பலநோக்கு செயல்களில் மயங்கி இருந்தால் அவன் கர்ம யோகத்தில் செயல்படுகிறான். எல்லாம் தெரியும், கிருஷ்ணர் தான் கடவுள் தெரியும், அவரை தான் பஜனை பூஜை பண்ணா தெரியும், எல்லாம் தெரியும். ஆனாலும் எனக்கு வந்து பந்தம் இருக்கு, எனக்கு குழந்தைகள் இருக்கா, அவங்களதான் ஃபர்ஸ்ட் எனக்கு ப்ரையாரிட்டி இஸ் தட். நம்ம வந்து ப்ரையாரிட்டி இல்ல நம்ம பண்றதுதான். இப்ப ஒரு வேலைக்கு போறவங்க ஒரு லேடியை பார்த்தீங்கன்னா வேலைக்கும் போவான், வீட்டு வேலை பண்ணாம போகலாம் இல்ல, அப்போ அது போல சீக்கிரம் இருந்திருப்பா, வீட்டு வேலையும் பண்ணுவா. பசங்களும் இருப்பாங்க, அவங்களெல்லாம் குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அவங்களுக்கு டப்பா கட்டி ஹஸ்பண்டுக்கு டப்பா கட்டி இந்த மாதிரி கஷ்டப்பட்டு பண்றவங்களும் இருக்காங்க. சில பேர் வெறும்னா ஆபீஸ்ல போயிட்டு அந்த மாதிரி பண்றவங்க இருக்காங்க. அண்ட் ஜஸ்ட் டாக்கிங் ஜென்ரல் லேடிஸோட கண்டிஷன் என்னன்னா, வேலைக்கு போறவங்க என்னது பொருளாதாரத்துல கொஞ்சம் ஹெல்ப் இருக்கலாம் ஹஸ்பண்டுக்கு அப்படின்னு தான் போறா மெயினா. அப்புறம் படிச்சிருக்கோம் மெயினா இருந்தா படிச்சிருக்கோம் அப்படின்னு. சோ அவங்களாலையும் பண்ண முடியாது. அதே 24 hours தான் அவங்களுக்கும் இருக்கும். அதே 24 hours ஒரு வீட்டுல இருக்கிற லேடிக்கு முடியாம இருக்கும். ஷோ பசங்க இது பண்றாங்க, அவங்க கொண்டு போய் விடணும், அதுக்குள்ள வீட்டுக்கு வந்தா பெருக்கி கூட்டணும், துணியை துவைக்கணும், அது பண்ணணும், அதுக்குள்ள விருந்தாளி யாரா வருவாங்க, சமைக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு பெருசா இழுத்து ஃபுல் நாள் முழுக்க அவங்க வேலை பண்றா போல இருக்கும். ஆனா வேலைக்கு போறவங்க அதையும் பண்ணுவாங்க, வீட்டு வேலையும் நடக்கும், குழந்தையோட டியூஷன்ஸ் அவங்களே தான் எடுப்பாங்க, சொல்லி கொடுப்பாங்க, எல்லாமே நன்னா போறா போலயும் இருக்கும். இட் டிபெண்ட்ஸ் நம்ம எப்படி அது வாழ்க்கையை எடுத்து நடத்துறோம் அந்த மாதிரி. சோ இதுல என்ன கொடுத்து, ஒருவன் தனது வாழ்வின் குறிக்கோளை அறிந்தும் பலநோக்கு செயல்களில் மயங்கி இருந்தால் அவன் கர்ம யோகத்தில் செயல்படுகிறான். அப்ப ஆனா நம்ம வந்து எல்லாத்துக்கும் ப்ராப்ளம் தான் என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் நான் ஒரு லேடியோட எக்ஸாம்பிள் சொன்ன போல பலநோக்கு செயல்கள் தான், எல்லாமே பலநோக்கு தான். நான் இப்ப வீட்டை பெருக்கி கூட்டலைன்னா அது அழுக்கா இருக்கும், அப்ப நான் தான் பண்ணணும். பசங்களுக்கு எல்லாம் நான் பண்ணி கொள்ளனா வேற யாரு பண்ணிக்கணும், அதை நான் பண்ணணும். எல்லாமே நான் சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணும்போது பகவானோட உள்ள அந்த இது வந்து டைம் ப்ரிஃபரன்ஸ் கம்மியா பண்ணும். சோ அவன் என்ன பண்ணுவான், கர்ம யோகம், கர்மனா என்னது வேலை பலநோக்கு செயல்கள் உள்ள இதுல வந்து ஆன்மீகத்துல சொல்ல போச்சுனாக்கா அந்த பலநோக்கு செயல்களில் மயங்கி இருப்பதால் அவன் கர்ம யோகத்தில் செயல்படுகிறான். கர்மானாக்கா இது ஆக்ஷன். எவன் ஒருவன் கிருஷ்ணரை குறிக்கோள் என்பதை அறிந்தும் மன கற்பனைகளில் இன்பம் காண்கின்றானோ, ஒன்னும் பண்ண மாட்டேங்கிறான், மனதார அவன் வந்து இன்பம் காண்கிறான். எப்படி இது மென்டல் கன்காக்ஷன் அவன் பண்றவங்க இருக்கான், அத்வைத்தி பிரின்சிபல். எவன் ஒருவன் கிருஷ்ணரை குறிக்கோள் என்பதை அறிந்தும் மன கற்பனைகளில் இன்பம் காண்கின்றானோ அவன் ஞான யோகத்தில் செயல்படுகிறான்.
ஞானத்தால் என்னது எஸ் அந்த ஸ்கிரிப்சர்ல அப்படி கொடுத்துருக்கு, இது இப்படி கொடுத்துருக்கு, அது பண்ணணும் இது பண்ணணும், அந்த ஸ்லோகம் அப்படி இருக்கு, அதே தான் பண்ணிட்டு இருப்பேனே தவிர நான் அப்ப நீ என்ன பண்ற அந்த பகவானுக்கு நீ என்ன இது பண்ற இல்ல இல்ல அதுக்கு எங்க நேரம், நான் தான் அந்த ஸ்கிரிப்சர் படிச்சுட்டு இருக்கேன், அந்த ஸ்கிரிப்சர் படிச்சு நான் புரிஞ்சு அதனால இங்க கோரிலேட் பண்ணலாம், இதனால இப்படி சொல்லியிருக்காங்க, அதுலயே அவன் வந்து அவன் மைண்டு அவனோட இன்டெலிஜென்ஸ் அதுல யூஸ் பண்ணிட்டு இருப்பேனே தவிர தொண்டை எப்போ புரியாது, அதுக்கு நேரமே இல்லை. ஒருத்தன் வந்து இப்போ பல நோக்க செயல்கள் இப்போ வேலை பண்ணிட்டே இருப்போம், கர்மா, அவன் வந்து கர்ம காண்டீஸ். இவன் வந்து ஞானத்தை வளர்த்துட்டு அதை அப்படியே பண்ணிட்டு இருப்பான், மென்டல் கன்பாக்ஷன்ல இருப்பான். அவனும் வந்து பகவானுக்கு சேவை புரியுறது இல்லை. ரெண்டு பேரும் இவன் வந்து ஞான யோகத்துல குறிக்கோளை அறிந்து கிருஷ்ண உணர்வினாலும் பக்தி தொண்டினாலும் கிருஷ்ணரை முழுமையாக ஒருவன் நாடும் போது அவன் பக்தி யோகம், அதாவது புத்தி யோகம், புத்தி யோகத்தில் செயல்படுகிறான். ஆனா யார் வந்து கிருஷ்ணா, எஸ் இவனுக்கும் தெரியும் இந்த மூன்றாவது கேட்டகரி யாரு, கிருஷ்ணா தான் தலைவன், கிருஷ்ணா தான் எல்லாமே தெரியும். ஆனா என்ன பண்ணுவோம், கிருஷ்ணருக்கு பண்ணி சேவை பண்ணுவோம். என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் காலையில எழுந்துக்கிறது என்ன, மங்களாரத்தி பாக்குறது என்ன, ஜபா பண்றது, இதெல்லாம் தான் பேசிக் ஸ்டெப்பு. அப்புறம் இருக்கு நிறைய இருக்கு, கோயிலுக்கு போறது என்ன, அப்புறம் அங்க ஒரு பஜனை பண்றது என்ன, அங்க கோயில போயிட்டு சுத்தப்படுத்தி எல்லாம் பண்றதுக்கு இருக்காங்க. சோ அவங்களுக்கு டெய்லி பிரசாதம் விநியோகம் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, குக்கிங்க்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய டேர்ன் பை டேர்ன் நம்ம பண்றாங்க. அவங்களுக்கு இன்னும் டைம் எடுத்து பண்ணுவாங்க. நம்ம அந்த லெவலுக்கு எல்லாம் போலனாலும் வீட்டுல உட்கார்ந்த வாக்குல நமக்கு முடிஞ்ச அளவுக்கு எது முடியுமோ ஒரு ரவுண்ட்னா ஒரு ரவுண்ட் நமக்கு வேண்டிதான் பண்றோம். நமக்கு வேண்டினா என்னது, நம்ம கிருஷ்ணரை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு பண்றோம். அதுக்குதான் அந்த ரிலேஷன் இஸ் பிட்வீன் காட் அண்ட் அஸ், நாட் ஃபார் எனிபடி. இப்ப நான் ஆக்சுவலி நினைச்சேன் இந்த மாசம் நம்ம நிறுத்திடலாம், இப்பதான் எல்லாரும் நல்லா பண்றோம்னு. சரி வேண்டாம்னா நம்ம எல்லாம் பேபியா தான் இருக்கும், இன்னும் யாரும் மெச்சூரிட்டி வரல, போடலாம், நோ ப்ராப்ளம். இதெல்லாம் யாருக்கும் பெருமைக்கு இல்லை, பட் பண்றது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பண்ணிடுவோம். ஓகே, அப்ப இதுல என்ன கொடுத்துருக்கா, இப்ப பக்தி தொண்டுல என்ன பண்ணுவோமோ அதுதான் வந்து புத்தி யோகம்னு சொல்லிச்சுவோம். பாக்கி எல்லாம் என்னது, ஞான யோகம், கர்ம யோகம். ஓகே, அல்லது புத்தி யோகத்தினால் செயல்படுவான் ஆவான். இதுவே முழுமையான யோகமாகும். இந்த பூர்ணமான யோகமே வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை பெற்று இப்ப இந்த புத்தி யோகத்துல என்ன பண்ணோம், இதுல என்னது பக்தி யோகம் ஃபாலோ பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் ஆன்மீக குருவை நாடணும். இப்ப நம்ம எங்கேயும் தேடின்னு போறது, அதான் வந்து யாரோ சொல்லுவாங்க குரு வந்து நம்ம யார், அப்ப எங்களுக்கு யாரு குரு அப்படின்னு நீ கேட்டுன்னு போக வேண்டாம். உனக்கு அந்த ஆர்வம் இருந்தா குரு தானாவே நடந்துன்னா என்ன சொல்லுவாங்க, முன்னாடி அந்த ஒரு இது தெரிஞ்சிடும் நமக்கு, இவர் தான் குரு, யூ ஹேவ் டு ஃபாலோ ஹிம் அப்படின்னு. நம்ம தேடிண்டே போக வேண்டாம், அந்த ஆட்டோமேட்டிக்கா சூழ்நிலை வந்துடும் அந்த மாதிரி. சோ அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை பெற்று எப்படி நம்ம போய் தேட வேண்டும், அது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துடும். ஏன்னா இப்ப நம்ம இஸ்கான்ல இருக்கோம் இஸ் பிகாஸ் ஆஃப் குருவோட ஆசீர்வாதத்தினால்தான் இருக்கணும். சோ அந்த மாதிரி குருவை பெற்று ஒரு ஆன்மீக இயக்கத்துடன் தன்னை தொடர்பு படுத்தி கொள்ளும் மனிதனிடம் முன்னேற்றம் அடைவதற்கு தேவையான புத்தி இல்லை எனில், அந்த மாதிரி ஒரு புத்தி இல்லை, இதெல்லாம் தேடிட்டு யாரு போறது நமக்கு தெரியவே தெரியாது. அன்னைக்கு யாரு சொன்னா, குழந்தைகளோட கிளாஸ்ல தான் வந்து எப்படி நீ வந்த அப்படின்னு 2 வருஷமா படிக்கிறான் ஒரு பிள்ளை, இப்பதான் 9th போயிருக்கான். யாரோ வாட்ஸ்அப்ல போட்டா மாதாஜி, நான் கேட்டேன் வந்து நீ இப்போ எனக்கு போட்ட இல்லையா, நான் இப்ப 2 வருஷமா நல்லா படிக்கிறேன் அப்படின்னு. அப்படியா, எப்ப போட்டேன்னா என்ன அனுப்பினவனுக்கு தெரியவே தெரியாது. ஆனா இவன் வந்து வாட்ஸ்அப் இப்ப என்னோட கேஸ்ல அப்படிதான் ஆச்சு. ஆனா என்னோட கேஸ்ல வந்து தெரியும், இந்த ஆளு அனுப்பினவங்களுக்கு தெரியும். நான் கேட்டு பார்த்தேன், நீ அதை அனுப்பியிருக்க நல்லா இருக்கு, நீ இல்ல எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு தேர் நாட் டன். சோ அந்த மாதிரிதான் இதுக்கு நம்மளாம் லக்கி, நமக்கும் ஏதோ ஒரு வாட்ஸ்அப்ல வந்திருக்கோம், இல்ல யாரோ சொல்லியிருப்பா, அப்படிதான் நம்ம ஜாயின் பண்ணிருக்கோம். அப்பெல்லாம் இவ்வளவு எல்லாம் உள்ள போயிடுவோம்னு தெரியாது. ஆனா இப்ப உள்ள போக போக என்னது ஆனந்தம் தான், காட் என்ன சொல்ற ஒரு ட்ராப். அப்படி நினைக்கிறவங்க அந்த மாதிரி நினைப்பாங்க, வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு நம்ம நல்ல ட்ராப்ல மாட்டி விட்டோமா அப்படின்னு நினைப்பாங்க. என்ன ட்ராப், இது வழிதான், இதுதான் வழி, வேற வழியே இல்லை. அவ நம்ம இதுல இருந்தா முழுக்கணும். வெளியில உட்காந்துட்டு கமெண்ட் படிக்கிறவா நிறைய பேர் இருப்பாங்க, நம்ம அது பார்க்க வேண்டாம். அதான் நம்மளோட மூளையை கன்ஃபியூஸ் பண்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா நம்ம வந்து ஒரு இயக்கத்தை தேடின்னு போக வேண்டாம், இது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துடுறது. இன்னைக்கு நீங்க எல்லாருமே உட்காந்து ஒரு இதுல இருக்கோம் அப்படின்னாக்கா தேங்க்ஸ் டு சம்படி ஹூ ஹஸ் given us that information, இந்த மாதிரி நடக்கிறது அப்படின்னு. இப்ப அதனால நம்ம படிச்சுட்டு இருக்கோம். சோ அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை பெற்று ஒரு ஆன்மீக இயக்கத்துடன் தன்னை தொடர்பு படுத்தி கொள்ளும் மனிதனிடம் முன்னேற்றம் அடைவதற்கு தேவையான புத்தி இல்லை எனில், அந்த மாதிரி புத்தி கூட இல்லைன்னா இல்லை எனில் உள்ளிருக்கும் கிருஷ்ணர் பரமாத்மா இருக்காரு, அவனுக்கு அறிவுரைகளை வழங்கி அதன் மூலம் அவன் இறுதியில் எவ்வித சிரமமும் இன்றி தன்னை வந்தடைவதற்கு ஏற்பாடு செய்கிறார். அதனால உள்ள பரமாத்மா வந்து நம்மள கைடிங் ஃபேக்டர், இஸ் ஆல்வேஸ் ஒரு சாங்ஷனும் பண்ணுவார். இஸ் நாட் ஓன்லி சாட்சி, அவர் சாங்ஷன் பண்ண நம்மளோட என்ன செயல் பண்றோமோ அதுக்கெல்லாம் சாங்ஷன் பண்றதும் இவர் தான், பரமாத்மா. ஆனா நமக்கு ஒரு ஆசை இருக்கும், பௌதிக ஆசை எல்லாம் கிடையாது. ஆன்மீகத்துல என்ன ஆசை இருக்கு, நம்ம ஆசை வச்சுனா போறோம்,
எப்போ நடத்தி கொடுக்கணும், எவ்வளவு பண்ணணும் எல்லாம் அவருக்கு தெரியும். இப்ப முடியலையா, ஓகே நோ ப்ராப்ளம், அவருக்கு எப்போ தோணுமோ அவர் பண்ணுவாராம் கண்டிப்பா. ஆனா ஆசை மாத்திரம் நம்ம வச்சுக்கணும், ஆசையை வந்து விடக்கூடாது. சில பேருக்கு இமிடியேட்டா அதோட எஃபெக்ட் தெரியும், சில பேருக்கு இன்னும் ஒரு ஃபியூ மந்த்ஸ் இல்ல ஃபியூ இயர்ஸ்க்கு அப்புறம் அதோட எஃபெக்ட் தெரியும். அவன் கிருஷ்ணர் உள்ளிருக்கும் கிருஷ்ணர் அவனுக்கு அறிவுரைகளை வழங்கி அதன் மூலம் அவன் இறுதியில் எவ்வித சிரமமின்றி தன்னை வந்தடைவதற்கு ஏற்பாடு செய்கிறார். அந்த நபர் தன்னை எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தி அன்புடனும் பக்தியுடனும் எல்லா விதமான சேவைகளையும் செய்ய வேண்டும். இதுவே தகுதியாகும். நம்மளோட என்ன தகுதி என்னது, எல்லாம் பகவானுக்கு என்ன ஆஃபர் பண்றோமோ, என்ன நம்ம ஆஃபர்னா சாப்பாடு மாத்திரம் இல்லை, எனிதிங் வி கெட் இட்ஸ் ஆல் தேங்க்ஸ் டு பகவான். அந்த தாட்டே இருக்கணும். இன்னைக்கு நான் இப்படி இருக்கேன், ஒரு பணம் வந்ததா தேங்க்ஸ் பகவான், ஒரு துன்பம் வந்ததா ஓகே நோ ப்ராப்ளம். இதுல இருந்து எனக்கு படிக்க ஒரு நியூஸ் பார்த்தோன்னே அப்படி கலங்கி போயிட்டேன். இந்த மூணு ட்ரெயின் ஆக்சிடென்ட் எல்லாம் பார்த்துட்டேன். எங்க இருந்தெல்லாம் பப்ளிக் எல்லாம் எப்படி எல்லாம் ஏறி என்ன அப்படி போனோன்னு அவளுக்கு எழுதியிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ஓகே, அதுல இருந்து நமக்கு படிக்கிறதுக்கு என்ன இருக்கு. நம்மளும் எவ்வளவு வாட்டி ட்ரெயின்ல போயிருக்கோம் வந்திருக்கோம், பிளேன்ல போயிருக்கோம் வந்திருக்கோம். ஆனா அந்த டைம்ல எல்லாம் நம்மளை காப்பாத்திருக்காரு பகவான். இவா வந்து இந்த ஊர்ல இருந்து பாவம் இந்த வெக்கேஷன்ல இன்னும் போயிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இறந்து போகும்போது அது நினைச்சு. சோ அது அந்த மாதிரி ஒரு துன்பம் வந்தாலும் என்ன நினைக்கணும், சரி இதுலயே நமக்கு வந்து ஏதோ ஒரு லெசன் தான் நம்ம படிக்கணும். அவங்க இருந்தாலும் கஷ்டப்பட்டிருப்பாங்க, அப்புறம் அவங்களை பாத்துக்கிறது கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது சம்திங் நம்ம வந்து நமக்கு ஒரு என்னது மனசுக்கு தகுந்தா போல அதை வந்து ஒரு கன்வின்சிங்கா நம்ம ரிப்ளை வந்து பகவான் ஏதோ இண்டிகேட் பண்றார் அப்படின்னு நினைச்சு நம்ம எடுத்துக்கணும். அந்த நபர் தன்னை எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தி அன்புடனும் பக்தியுடனும் எல்லா விதமான சேவைகளையும் செய்ய வேண்டும். இதுவே தகுதியாகும். அவன் கிருஷ்ணருக்காக ஏதாவது செயலை செய்ய வேண்டும். ஆனா கண்டிப்பா நம்ம வந்து ஏதோ செயல் பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு நம்ம வந்து செய்யணும். ஏதோ செயல் அச்செயல் அன்புடன் இருக்க வேண்டியது அவசியம். தன்னுணர்வு பாதையில் முன்னேற்றம் அடைவதற்கு ஒரு பக்தனிடம் போதிய புத்தி இல்லாவிட்டாலும் அவன் பக்தியுடனும் செயலாற்றினால் முன்னேற்றம் பெற்று இறுதியில் தன்னை வந்தடைவதற்கான வாய்ப்பை பகவானே நல்குகிறார். யாரு மாதாஜி? மாதாஜி நான் படிட்டேன் மாதாஜி. இல்ல ஆயிடுத்தே மாதாஜி, முடிச்சுட்டேன். ஒரே ஒரு பேராகிராஃப் தான் பாக்கி இருக்கு. பரவாயில்ல. ஓகே மாதாஜி. கமலாவணி மாதாஜி படிக்கிறா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. தேசாமேவான கம்பார்த்த மஹமச்சனாம் சம் தமக் நாசாயாம் யாத்ம பாவஸ்தோ ஜனாத் நதீபேன ஞானதீபேன பாவஸ்தா தேசம் அவர்களுக்கு ஏவ நிச்சயமாக அனுகம்பா அர்த்தம் விசேஷ கருணையை காட்ட அகம் நான் அஜ்ஞானஜம் அறியாமையின் காரணமாக மன்னிக்கணுமச்சே அஜ்ஞானஜம் அறியாமையின் காரணமாக தம இருள் நாசயாமி அளிக்கின்றேன் ஆத்மபாவ அவர்களது இதயத்தில் சத நிலை பெற்று ஞானத்தின் தீபத்தினால் பாஸ்வதா ஒளிவிடும். மொழிபெயர்ப்பு. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தில் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். ஒருவரை காசியில் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரி ஹரே என்னும் கீர்த்தனத்தினை பகவான் சைத்தன்யர் பரவலாக பிரச்சாரம் செய்த போது ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை பின்தொடர்ந்தனர். அச்சமயத்தில் காசியின் மிக புகழ்பெற்ற பண்டிதரான பிரகாசானந்த சரஸ்வதி பகவான் சைத்தன்யரை உணர்ச்சியில் வசப்பட்டவர் என்று ஏளனம் செய்தனர். பெரும்பாலான பக்தர்கள் அறியாமையின் இருளில் இருப்பதாகவும் தத்துவபூர்வமாக பார்த்தால் இவர்கள் குழந்தையை போன்று உணர்ச்சி பூர்வமானவர்கள் என்றும் சில சமயங்களில் பக்தர்களை மாயாவாத தத்துவவாதிகள் நிந்திப்பது உண்டு. ஆனால் அஃது உண்மை அல்ல. பக்தியின் தத்துவமே சிறந்தது என்று எடுத்து வைத்த மிகச்சிறந்த அறிஞர்கள் பலர் உண்டு. பக்தன் அத்தகு அறிஞர்களின்
புத்தகங்களையோ தனது ஆன்மீக குருவையோ முறையாக பயன்படுத்தி கொள்ளாவிட்டாலும் அவன் தனது பக்தி தொண்டில் நேர்மையுடன் இருந்தால் அவனது இதயத்தில் வீற்றிருக்கும் கிருஷ்ணரே அவனுக்கு உதவுகிறார். எனவே கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள நேர்மையான பக்தன் ஞானமற்றவனாக இருக்க முடியாது. அவன் பூரண கிருஷ்ண உணர்வுடன் பக்தி தொண்டினை செயலாற்ற வேண்டும். இதுவே அவனுக்கு தேவையான ஒரு தகுதி. பகுத்தறிவின்றி தூய ஞானத்தை பெற முடியாது என்று மாயாவாத தத்துவவாதிகள் எண்ணுகின்றனர். அவர்களுக்காகவே பரமபுருஷர் இந்த பதிலை அளிக்கின்றார். தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் போதிய கல்வி மற்றும் வேத கொள்கைகளில் போதிய ஞானம் இல்லாதவர்களாக இருந்தாலும் இப்பதத்தில் கூறப்பட்டுள்ளபடி முழுமுதற் கடவுளே அவர்களுக்கு உதவி செய்கிறார். மனக்கற்பனையின் மூலம் பரம உண்மையினை பூர உண்மையினை பரம புருஷ பகவானை புரிந்து கொள்வதற்கு எவ்வித வாய்ப்பும் இல்லை என்று அர்ஜுனனுக்கு கூறுகின்றார் பகவான். ஏனெனில் பரம உண்மை மிகவும் உன்னதமானவர். வெறுமனே மனதால் முயற்சி செய்வதன் மூலம் அவரை புரிந்து கொள்வதோ அடைவதோ சாத்தியமல்ல. கோடிக்கணக்கான வருடங்கள் மனிதன் கற்பனை செய்து கொண்டே போகலாம். ஆனால் அவன் பரம உண்மையை நேசிப்பவனாக இல்லாவிடில் கிருஷ்ணர் அல்லது பரம உண்மையை அவனால் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. பக்தி தொண்டினால் மட்டுமே பரம உண்மையான கிருஷ்ணர் திருப்தியுற்று தனது அசந்திய சக்தியின் மூலம் தூய பக்தனின் இதயத்தில் தன்னை வெளிப்படுத்துகிறார். தூய பக்தன் சதா சர்வ காலமும் கிருஷ்ணரை தனது இதயத்தில் தாங்கியுள்ளான். சூரியனை போன்றவரான கிருஷ்ணர் இருப்பதால் அறியாமை என்னும் இருள் உடனடியாக அகற்றப்படுகிறது. தூய பக்தனுக்கு கிருஷ்ணரால் அளிக்கப்படும் விசேஷ கருணை இதுவே. பல கோடி பிறவிகளாக ஜடத்துடன் தொடர்பு கொண்டதன் களங்கத்தினால் ஒருவனுடைய இதயம் ஜடத்தன்மை என்னும் தூசியினால் எப்போதும் கவரப்பட்டுள்ளது. ஆனால் அவன் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இளையராது ஹரே கிருஷ்ண ஜபம் செய்யும் போது அந்த துளசியினை விரைவில் தூய்மைப்படுத்தி தூய ஞானத்தின் தளத்திற்கு உயர்வு பெறுகின்றான். இது இலக்கான விஷ்ணுவினை பக்தி தொண்டினாலும் நாம சங்கீர்த்தனத்தாலும் மட்டுமே அடைய முடியுமே மொழிய மனக்கற்பனைகளாலோ வாதங்களாலோ அல்ல. தூய பக்தன் தனது வாழ்க்கையின் ஜட தேவைகளை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அவன் ஏங்க தேவையில்லை. ஏனெனில் அவன் தனது இதயத்தில் உள்ள இருளை அகற்றும் போது பக்தனின் பிரியமான பக்தி தொண்டினால் திருப்தியுறும் பரம புருஷர் தனது பக்தனுக்கு தேவையான அனைத்தையும் தானே வழங்குகிறார். இதுவே பகவத்கீதையின் உபதேசங்களின் சாரமாகும். பகவத்கீதையை கற்பதனால் ஒருவன் பரம புருஷரிடம் முழுமையாக சரணடைந்த ஆத்மாவாக ஆகி தன்னை தூயப்படுத்தி பக்தி தொண்டில் ஈடுபடுத்துகிறான். பகவானே பொறுப்பேற்றுக் கொள்வதால் அவன் எல்லா விதமான ஜட விருப்பங்களில் இருந்தும் முழுமையாக விடுதலை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ். அப்ப இந்த மாதிரி பக்தர்களுக்கு என்ன கொடுக்கிறார் பகவான்? அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்கள் இதயத்தினில் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் எனும் சுடர்விடம் தீபத்தினால் அழிக்கின்றேன். ஆல்ரெடி பெர்மனண்டா இருக்காரு எல்லாருடைய இதயத்திலையும். ஆனா அஜ்ஞானத்தை இருக்காங்க. அஜ்ஞானம்னா என்னது தெரியாது, அறியாமையில இருக்காங்க. அப்ப அதுல என்னது ஒரு சுடர் இது ஒரு தீபம் ஏற்றுனா எப்படி ஒரு இருட்டை போக்குறதோ அது போல நான் அறிவு கொடுக்குறேன். அந்த அறிவினால அவங்களுடைய இது ஞானம் ஏற்பட்டு விடும். அஜ்ஞானத்தை போக்கி விடுவேன் அப்படிங்கிற காசி அது ஒரு இதை சொல்ற காசி. அந்த அதுல வந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே என்று கீர்த்தனத்தை இப்ப பகவான் சைத்தன்ய பரவலாக பிரசாரம் செய்த போது ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை பின்தொடர்ந்தார். ஆனால் அந்த சமயத்துல என்னது காசின் மிக புகழ்பெற்ற பண்டிதரான பிரகாஷானந்த சரஸ்வதி அவர் என்ன நினைச்சார்? வளம் வந்து உணர்ச்சி பரவசம் ரொம்ப. ஆக்சுவலி அவங்க எல்லாம் வந்து அத்வைதிஸ் எல்லாம் எப்படின்னாக்கா ரொம்ப ஞானத்தால அவங்க வந்து வழிபடும் போது இந்த மாதிரி எல்லாம் ஒரு பஜனை பண்றது, ஒரு என்ன சொல்றது, பகவானை நினைத்து பாடுறது என்ன, அழறது என்ன, இதெல்லாம் அவங்களுக்கு எல்லாம் அந்த இமோஷன்ஸே காட்ட மாட்டாங்க. அவங்க அப்படியே ஞானத்தால அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது அவர் என்ன நினைக்கிறார்? சமயத்தில் காசின் மிக புகழ்பெற்ற பண்டிதரான பிரகாஷானந்த சரஸ்வதி பகவான் சைத்தன்யரை உணர்ச்சியின் வசப்பட்டவர் என்று ஏளனம் செய்தார். ரொம்ப இந்த குழந்தைகளுக்கு எல்லாம் தெரியாது இல்லையா? குழந்தைகள் நினைச்சா அப்படி சிரிக்கும்,
கொஞ்சம் இது வந்ததுன்னா இன்னும் கோவம் வரும், அழுவாங்க. இந்த சின்ன பசங்க எல்லாம் அந்த மாதிரி இமோஷனை வெளியில காட்டுறா போல இவர் பண்றாரு அப்படின்னு ஏளனம் செய்யறார். பெரும்பாலான பக்தர்கள் அறியாமையின் இருளில் இருப்பதாகவும் தத்துவபூர்வமாக பார்த்தால் இவர்கள் குழந்தையை போன்ற உணர்ச்சி பூர்வமானவர்கள் என்றும் சில சமயங்களில் பக்தர்களை மாயவாத தத்துவவாதிகள் நிந்திப்பது உண்டு. இந்த மாதிரி எல்லாம் சொல்லி நாங்களும் தான் டிவோட்டி, நாங்கெல்லாம் எப்படி இருக்கோம், நல்லபடி உணர்ச்சி எல்லாம் காட்டக்கூடாது அப்படி இப்படின்னு இருப்பாங்க. அப்படி இல்ல, நம்ம இதுல சொல்றாங்க, காட்டுங்க, பகவான் இடத்துல அழுங்க, நல்லா சிரிச்சு டான்ஸ் பண்ணு, அப்படி எல்லாம் யூ ஷோ யுவர் இமோஷன்ஸ் எப்படி பாட்டில பண்ணி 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 வைக்கக்கூடாது. அதனால நம்ம வந்து நிறைய இப்ப நிறைய வந்திருக்கேன், லாஃபிங் கிளப்னு எல்லாம் வந்திருக்கேன். இன்னும் வீட்டுல பேச மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணோம், நம்ம இமோஷன்ஸ் காட்டணுமே. வெளியில போ, கார்டன்ல போயிட்டு அதுக்கு ஃபீஸ் எல்லாம் கட்டி சரிங்க அப்படின்னா சிரிக்கிறோமா. அதுக்கு அவங்க நம்ம சிரிக்க வைக்கிறதுக்கு அவங்க வந்து ஃபீஸ் வாங்குறாங்க. அதுக்கு வீட்லயே நல்லா பேசி இமோஷன் ஷுட் நாட் பி பாட்டில்ட் அப். அது என்ன இருந்தாலும் இப்போ நம்ம என்ன ஒரு இமோஷன் வருது, கோவம் இருந்ததுனாலும் கோவமா வெளிப்படுத்த வேண்டாம். இதை புரிஞ்சுட்டு நம்ம வார்த்தைகளா கரெக்டா பேசி இருக்கோம், புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஆன்மீகத்திலயும் அப்படிதான். அவங்க வந்து இஸ்கான்ல எப்படி நல்ல பரவசமா இருக்கு, பகவானை நினைத்து நல்லா இருக்கு, அழகா கீர்த்தனம் எல்லாம் பாடலாம், நல்லா புகழ் இது என்னது அவரை புகழ்ந்து நிறைய கீர்த்தனம் பண்ணலாம், நிறைய நாம ஜபம் பண்ணலாம். எதுவுமே என்ஜாய் அண்ட் டூ இட் தான் கொடுத்துருக்கோம். நம்ம வந்து கஷ்டப்பட்டு எல்லா புலங்களையும் அடைக்கிட்டு பண்ணணும்லாம் சொல்லவே இல்லை. நல்லா சாப்பிட பிடிக்குமா, பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணலாங்க, நல்லா பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி நம்மளும் சாப்பிடலாம். ஆனா அது அந்த எண்ணத்துல பண்ணக்கூடாது. பட் சொல்றேன், ஒண்ணுமே இங்க ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. வாட் எவர் யூ டூ, கிவ் இட், ஆஃபர் இட் டு காட் அண்ட் யூ கேன் என்ஜாய் லைஃப் அந்த மாதிரி. ஆனா அவங்க என்ன இப்படி சொன்னாங்க, நீங்கெல்லாம் வந்து உணர்ச்சி பசங்க, சின்ன பசங்க பண்றா போல இருளில் இருப்பதாகவும் நீங்களாம் இருளில் இருக்கிற தத்துவபூர்வமாக பார்த்தால் இவர்கள் குழந்தையை போன்ற உணர்ச்சி பூர்வமானவர்கள் என்றும் சில சமயங்களில் பக்தர்களை மாயாவாத தத்துவவாதிகள் நிந்திப்பது உண்டு. ஆனால் அது உண்மை அல்ல. பக்தியின் தத்துவமே சிறந்தது, பக்தியின் தத்துவமே சிறந்தது என்று எடுத்துரைக்க மிக சிறந்த அறிஞர்கள் பலர் உண்டு. பக்தன் அத்தகைய அறிஞர்களின் புத்தகங்களையோ தனது ஆன்மீக குருவையோ முறையாக பயன்படுத்தி கொள்ளாவிட்டாலும் அவன் தனது பக்தி தொண்டில் நேர்மையுடன் இருந்தால் அவனது இதயத்தினுள் வீட்டிலிருக்கும் கிருஷ்ணரே அவனுக்கு உதவுகிறார். நிறைய இதெல்லாம் எழுதியிருக்காங்க. நிறைய பேர் வந்து பண்டிதர்கள்லாம் இருக்காங்க. அவன் வந்து இதுல புக்கெல்லாம் நமக்கு படிக்க முடியலையா, ஒண்ணும் இல்ல, நமக்கு என்ன இப்ப குருமார்கள் சொல்லிருக்கோம் அதை நம்ம நல்லா பண்ணிட்டு போனாலே உள்ள இருக்கிற பகவானை நம்ம வந்து கைடு பண்ணி கூட்டிலே போங்க. அந்த மாதிரி இதை பயன்படுத்த முடியும். இல்லைனாலும் தனது பக்தித்துடன் நேர்மையுடன் இருந்தால் தனது இதயத்தினுள் வீட்டிற்கும் கிருஷ்ணரே அவனுக்கு உதவுகிறார். எனவே கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள நேர்மையான பக்தன் ஞானமற்றவனாக இருக்கவே முடியாது. அவனுக்கு வந்து மேபி அவனுக்கு எல்லாம் ஸ்லோகா தெரியாதா இருக்கும், சான்ஸ்கிரிட் தெரியாதா இருக்கும், அதெல்லாம் நாட் மெட்டீரியல் அட் ஆல். பக்திக்கும் ஒரு லாங்குவேஜ், சான்ஸ்கிரிட் இஸ் ஆஃப்டர் ஆல் லாங்குவேஜ். எனக்கு பிரெஞ்சு தெரியும், ஜெர்மன் தெரியும், அதுவும் ஒரு லாங்குவேஜ் தான். அது தெரியாதுனாலும் அது ஒரு லாங்குவேஜ் தான். சான்ஸ்கிரிட் தெரியல, நோ ப்ராப்ளம். சான்ஸ்கிரிட் ஸ்லோகா சொல்ல தெரியல, நோ ப்ராப்ளம். பக்தி இருக்கு. அதனால இப்ப ஏழை ரொம்ப படிப்பறிவே இல்லாதக்கு இருக்கான், பணமே இல்லை, அவன்கிட்ட கூடி பகவான் வந்து கிரேஸ் பண்ண முடியும். அதான் நம்ம வந்து இந்த குச்சேலர் எனது குச்சேலருக்கு என்ன சொல்லுவோம், சுதாமா கதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அவ்வளவு ஏழை, அதனால அவர் வந்து பக்தி தான் பண்ண. அந்த பக்தி தான் அவர் வந்து கட்டுப்போட முடியும், பகவானை வந்து கட்டி போட முடியும். எதால? பக்தி தொண்டால்தான். சோ அந்த பக்தி வந்து யார் வேணா வரும். ஆனா நம்ம வந்து மனசார வந்து பக்தி தொண்டு புரியணும். பக்தி தொண்டு நேர்மையுடன் இருந்தால் அது இதயத்தினுள் வீட்டிலும் கிருஷ்ணரே அவருக்கு உதவுகிறார். எனவே கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள நேர்மையான பக்தன் ஞானமற்றவனாக இருக்க முடியாது. அவன் பூர்ண கிருஷ்ண உணர்வுடன் பக்தி தொண்டினை செயலாற்ற வேண்டும். இது அவனுக்கு தேவையான ஒரே தகுதி. நமக்கு என்ன ஒரு தகுதி வேணும்? பக்தி தொண்டு புரியணும். பஸ் பகுத்தறிவின்றி தூய ஞானத்தை பெற முடியாது என்று மாயாவாத தத்துவவாதிகள் எண்ணுகின்றனர். இன்டெலிஜென்ஸ் வேணும், நல்ல இன்டெலிஜென்ஸ் இருந்தாதான் ஞானமாக பகவானை இன்னும் உணர்ந்து படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மாதிரி என்றாங்க. அவர்களுக்காகவே பரமபுருஷன் இந்த பதிலை அளிக்கிறார். தூய பக்தி அவளுக்கு வேண்டிதான் சொல்றாரு. பகவானை கட்டி போடணும்னா ஏதாவது நீ நல்ல நாலேஜ், ஓஹோ PhD படிச்சிருக்கியா, ஓஹோ நல்ல ஸ்லோகாலாம் நான் சொல்றியா, சரி தட் மீன்ஸ் நான் உனக்கு நிறைய அருளுகிறேன், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. பக்தியாலதான் பகவானை வந்து கட்டு போட முடியும். அவர் வந்து நமக்கு அவர் நம்ம நினைக்கிறதெல்லாம் பண்ணுவார். இப்போ பக்தியால நம்ம பண்ணாதான். இந்த பதிலை அளிக்கிறார். தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பார்கள் போதிய கல்வி மற்றும் வேத கொள்கைகளின் போதிய ஞானம் இல்லாதவர்களாக இருந்தாலும் இப்பதத்தில் குறிப்பிட்டுள்ளபடி முழுமுதற் கடவுளை அவர்களுக்கு உதவி செய்கிறார். மனக்கற்பனையின் மூலம், அத்வைத்திசம் சொல்ல, மனக்கற்பனையா அவங்க வந்து என்ன சொல்றாங்களோ பூர்ண உண்மையினை பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்வதற்கு எவ்வித வாய்ப்பும் இல்லை என்று அர்ஜுனனுக்கு கூறுகின்றார் பகவான்.
ஏனெனில் பரம உண்மை மிகவும் உன்னதமானவர். வெறுமனே மனதால் முயற்சி செய்வதன் மூலம் அவரை புரிந்து கொள்வதோ அடைவதோ சாத்தியமில்லை. ஒன்லி பை அந்த ஏட்டுக்கல்வி, நம்ம இதுக்கு முன்னாடி இது வந்திருக்கேன்ல, ஒன்லி பை என்னது ரிப்பீட்டிங் த வேர்ட்ஸ், அதுல எழுதி இருக்கு, நான் ரிப்பீட் பண்ணி எஸ் பகவான் இஸ் தி கிரேட், பகவான் இஸ் கிரேட், எவ்ரிதிங் இஸ் கம் ஃப்ரம் ஹிம், அவர் தான் எல்லாம் படைத்தார். ஆனா மனசுல வந்து அந்த ஒரு ஞானமே இது என்னது, ஒரு நம்பிக்கை இல்லாம நம்ம சும்மா ஒரு அந்த படிச்சு ரோட் லேர்னிங் சொல்லுவோமே, எனக்கு பயாட் பண்ணி அப்படி சொல்றோம். அதுல அந்த மாதிரி ஒரு ஞானத்தை வளர்த்துறதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்போ பகவானை வந்து அடையிறது சாத்தியம் இல்லை. மூலம் அவரை புரிந்து கொள்வதோ அடைவதோ சாத்தியமில்லை. கோடிக்கணக்கான வருடங்கள் மனிதன் கற்பனை செய்து கொண்டே போகலாம். ஆனால் அவன் பரம உண்மையை நேசிப்பவனாக இல்லாவிடில் கிருஷ்ணர் அல்லது பரம உண்மையை அவனால் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. அவனை புரிந்து கொள்ள, பகவானை புரிந்து கொண்டு அவருக்கு சேவை புரியணும்னா எப்படி, அந்த பக்திங்கிற அந்த இது வாணும். பக்தி தொண்டினால் மட்டுமே பரம உண்மையான கிருஷ்ணர் திருப்தியுற்று தனது அச்சிந்திய சக்தியின் மூலம் தூய பக்தனின் இதயத்தில் தன்னை வெளிப்படுத்துகிறார். தூய பக்தன் சதா சர்வ காலமும் கிருஷ்ணரை தனது இதயத்தில் தாங்கியுள்ளான். சூரியனை போன்றவரான கிருஷ்ணர் இருப்பதால் அறியாமை என்னும் இருள் உடனடியாக அகற்றப்படுகிறது. தூய பக்தனுக்கு கிருஷ்ணரால் அளிக்கப்படும் விசேஷ கருணை ஞான தீபேன பாஸ்வதா. நான் வந்து உங்களுடைய ஹிருதயத்தில் ஞானம் என்ற ஒரு இதை வந்து ஏற்றி அந்த இருளை போக்குகிறேன். என்ன ஞானம்? நாட் மென்டல் கன்காக்ஷன். பகவான் பேர்ல உள்ள அன்பு, தூய அன்பு வச்சு பகவானுக்கு சேவை புரியறோம். அந்த ஒரு இது என்னது சேவை மனப்பான்மை, பக்தி தொண்டு, பக்திங்கிற அந்த விசேஷ கருணை வந்து அவர் தான் அளிக்கிறார். பல கோடி பிறவிகளாக ஜடத்தின் தொடர்பு கொண்டதன் கலங்கத்தினால், நம்மளாம் அந்த மாதிரி தானே நிறைய பிறவிகா இதே ஜடத்துல தானே இருக்கும். அதனால நம்ம களங்கம் ஃபுல்லா களங்கமா தான் இருக்கும். அதன் காரணமாக ஒருவனுடைய இதயம் ஜடத்தன்மை என்னும் தூசியினால் எப்போதும் கவரப்பட்டுள்ளது. எப்போதும் ஜடத்தால அந்த நிறைய இந்த என்ன கண்ணாடியில தூசி பட்டா போல, நெருப்பு வந்து புகையால மூடி இருக்கிற போல, இந்த ஃபீட்டஸ் குழந்தை வந்து அந்த கருப்பை அது மூடி இருக்கிறப்ப, இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் பார்த்தோங்க. அந்த மாதிரி நம்மளோட இதை எதிர்த்து எல்லாமே பௌதிக கண்ணோட்டத்தோட தான் பார்க்கணும். ஏன் பகவான் எதுக்கு திருடினார், அப்ப பகவான் திருடலாமோ, நான் திருடப்படாதா அப்படின்லாம் கேட்பாங்க. சரி, நம்ம வந்து எல்லாமே நம்ம வந்து பௌதிக கண்ணோட்டத்தோட பார்த்தோம்னா புரியாது. ஆனா ஆனந்தமா நமக்கு பகவான் புரிஞ்சு ஆனந்தம் வரப்போ வரும் பக்தியோட பண்ணினாதான் வரும். சோ அங்க நம்ம வந்து ஜடத்தன்மை என்னும் தூசியினால் எப்பொழுதும் கவரப்பட்டுள்ளது. ஆனால் அவன் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இடையராது ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்யும் போது அந்த தூசியை விரைவில் தூய்மைப்படுத்தி தூய ஞானத்தின் தளத்திற்கு உயர்வு பெறுகின்றான். இறுதி இலக்கான விஷ்ணுவினை பக்தி தொண்டிற்கு, விஷ்ணுனா கிருஷ்ணா தான் நினைக்கிறோம். இறுதி இலக்கான விஷ்ணுவினை பக்தி தொண்டினாலும் நாம சங்கீர்த்தத்தினாலும் மட்டுமே அடைய முடியுமே ஒழிய கற்பனைகளாலோ வாதங்களாலோ அல்ல, தூய வாதங்களாலோ அல்ல. தூய பக்தன் தனது வாழ்க்கையின் ஜட தேவைகளை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அவன் ஏங்கல் தேவையில்லை. இது வந்து ரொம்ப கிளியரா நான் இதுக்கப்புறம் நம்ம பகவத்கீதா அப்புறம் அதெல்லாம் படிக்க போறோம். இந்த நெக்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், ஈஷோபனிஷத் எல்லாம் படிக்கும்போது தெரியும். நமக்கு இல்லாத இப்போ ஒரு பறவையா இருக்கட்டும், இப்போ கொஞ்சம் இருட்டுறதுக்குள்ள எல்லாம் அவங்க கூட்டுக்கு போயிடும். திரும்பி காலையில எந்திருக்கும், நம்ம எந்திருக்கிறோமோ இல்லையோ, கொஞ்சம் வெளிச்சாத்தால் படப்படப்படா அதோட சத்தம் எல்லாம் வரும். வந்து அடுத்த நேரத்துக்கு என்ன சாப்பிடணும் அவங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. அந்த புத்தி அவளுக்கு கொடுக்கல. தேர் ஆல் ஹாப்பி. ஏதோ டிசீஸ் வந்தது அவளுக்கு, ஓவர் ஈட்டிங் இல்ல வறுமை, அதெல்லாம் நம்ம பேர்ட்ஸ் அனிமல்ஸ்ல பார்த்திருக்கோமா? இல்லவே இல்லை. எல்லாம் நம்ம மனுஷாதான், நம்ம தான் ஹோல்டு பண்றோம், நம்ம தான். இதெல்லாம் நம்ம வந்து நெட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெட் ஆஃப் டிவோஷன் எல்லாம் படிக்கலாம். தூய பக்தி எப்படி காட்டணும், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதெல்லாம் போக அதெல்லாம் வரும். இறுதி இலக்கான விஷ்ணுவினை பக்தி தொண்டினாலும் நாம சங்கீர்த்தத்தினாலும் மட்டுமே அடைய முடியுமே ஒழிய மனக்கற்பனைகளாலோ வாதங்களாலோ அல்ல. தூய பக்தன் தனது வாழ்க்கையின் ஜட தேவைகளை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு எறும்பும் வாழறது. நம்ம யாரு அந்த எறும்புக்கு டெய்லி சாப்பாடு போட்டு இருக்கா? அது எப்படி வாழறது? அதுக்கு எங்கிருந்தோ ஃபுட்டு கிடைக்கிறது. அதே போல யானை, பெரிய பெரிய அனிமல்ஸ், யானையும் எறும்பு தான் எனக்கு எப்பவுமே நினைவு. ஒரு சின்ன 8 கால் பூச்சியா இருக்கணும். எனிதிங், they're all alive, they don't die because of வறுமை. அதுகளுக்கு வறுமை. மனுஷன் வேணா வறுமையில வாடுறோம், அந்த மாதிரி இருக்கலாம். ஒருத்தவங்க ஓவர் ஈட்டிங்ல இது கஷ்டப்படுறான், ஒருத்தவங்க வந்து சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறான். ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சியா இருக்கணும், அதுக்கும் வந்து தட் இஸ் ஆல்சோ லிவிங். எந்த லிவ் பண்றது? அதுக்கும் ஏதோ தீனி கொடுக்குறா, யாரோ ஏற்பாடு பண்ணிட்டு இருக்க. யாரு? பகவான் தான். ஒரு யானை வளர்த்துறோம், அந்த விற்போம், அந்த காகனம் இஸ் டேக்கிங் கேர். அவங்ககிட்ட அவ்வளவு டன் கணக்குல அந்த அரிசியும் இதுவும் எப்படி அவன் கொடுக்குறான் ஃபுட்டு அப்படின்னு நமக்கே அதிசயமா. நான் பார்க்கும்போது எப்பவுமே அதிசயமா இருக்கும். பாவம், அவனே வந்து பிச்சை எடுத்துன்னு வாழறான், அவனுக்கு எங்க இவ்வளவு பணம் வரும் அப்படின்னு நினைச்சு பார்த்திருக்கேன்.
எல்லாம் பகவான் ஏதோ ஒரு ரூபத்துல அவர் வந்து அந்த அனிமல்ஸையும் காப்பாற்றதான் செய்யறார். எல்லா உயிர் வாழியும் யாரோட நம்பிக்கையில இருக்கு? யாரோ ஒருத்தர் நம்ம பணம் போடுவோம் அந்த மாதிரி நம்பிக்கை கிடையாது. பகவான் இருக்கான், பகவான் தான் பாத்துக்கிறாரு. ஏனெனில் எந்த இருந்தேனா தேவையான அனைத்தையும் தானே ஓகே. ஏனெனில் அவனுக்கு கவலைப்பட வேண்டியதில்லை, அவன் ஏங்க தேவையில்லை. ஏனெனில் அவன் தனது இதயத்தில் உள்ள இருளை அகற்றும் போது பக்தனின் பிரியமான பக்தி தோன்றினால் திருப்தியுறும் பரமபுருஷர் தனது பக்தனுக்கு தேவையானவை அனைத்தையும் தானே வழங்குகிறார். இது நீங்க உங்க லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தா, நான் பண்ணினேன்னு சொல்லிட்டு என்ன நடந்தது, நான் பண்ணறதை விட இது கொஞ்சம் நல்லாவே நம்ம லைஃப்ல நடந்திருக்கு, சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். சோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து கிரெடிட் கொடுத்தே ஆகணும். இதெல்லாம் பகவானோட இச்சை, பகவானோட இச்சையால இதெல்லாம் நடந்திருக்கு. அதனால இப்ப நினைச்சு பார்க்கணும், நம்ம எங்க இருந்தோம், இப்படி வந்திருக்கோம், நிறைய இழந்திருக்கோம். இட் இஸ் நாட் யாருமே இழக்காம இல்லை, எல்லாரோட லைஃப்ல நிறைய திங்ஸ் வச்ச அந்த இழந்திருக்கலன்னா நான் இங்க கொடி கட்டி பறந்திருப்பேன் தெரியுமா அப்படின்னு பேசுறவங்க இருக்காங்க. நானே சொல்லலாம், அந்த மாதிரி நிறைய ஐ ஹவ் லாஸ்ட். ஆனா என்னன்னா, the things have changed dramatically. இவ்வளவு சேஞ்ச் அனுப்புறேன் பார்த்தா, நான் அதை அச்சீவ் பண்றதை விட இப்ப நான் அச்சீவ் பண்றது சம்திங் டிராஸ்டிக் சேஞ்ச். இந்த இதை நான் கற்பனையில கூட பண்ணி பார்க்க முடியாது. அந்த மாதிரி லைஃப் நம்ம லீட் பண்ணோம். எவ்ரிபடி கேன் அண்டர்ஸ்டாண்ட் தட். நம்ம எங்க இருந்தோம், இப்ப எப்படி இருக்கோம். ஆனா நான் பிளான் பண்ண போல இல்ல, டெஃபினட்டா அந்த மாதிரி இருக்கும், நிறைய பேருக்கு இருக்கும். நான் என்னெல்லாமோ பிளான் பண்ணேன் முடியல அப்படின்னு. ஆனா பகவான் தான் ஒரு பட்டம் போட்டு எல்லாருக்கும் ஒரு லைஃப் ஸ்கெட்ச் பண்ணி சொல்றாரு. He will do the best. ஏன்னா அவரை ஒன்லி நம்பிக்கையோட இது பண்ணா போதும், அவரை வந்து பிரார்த்தனை பண்ணா போதும். இதுவே பகவத்கீதையின் உபதேசங்களின் தனது பக்தனுக்கு தேவையானவை அனைத்தையும் தானே வழங்குகிறார். இதுவே பகவத்கீதையின் உபதேசங்களின் சாரமாகும். பகவத்கீதையை கற்பதனால் ஒருவன் பரமபுருஷனிடம் முழுமையாக சரணடைந்து ஆத்மாவாகி தன்னை தூய பக்தி தொண்டில் ஈடுபடுத்துகிறான். பகவானே பொறுப்பேற்றுக் கொள்வதா, ஏன்னா நம்ம பகவான்கிட்ட விட்டுடுறோம். அதனால டென்ஷன் இல்லாம இருக்கணும். பகவான் நீ தானே எல்லாம் படைத்திருக்க இல்லையா, ஐ வில் டூ மை பெஸ்ட், எல்லாம் பண்ணிட்டு உங்ககிட்ட விட்டுடுறேன். அப்புறம் அவருக்கு தான் டென்ஷன், ஓ இவன் வேற நம்மள போட்டு நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கானா, சரி அவனோட லைஃப் நல்லா பண்ணிடலாம், ஏன்னா அவன் என்ன நம்பி இருக்கான். அப்ப அவனோட லைஃப் நம்ம தான் நுழைஞ்சு அவனுக்கு எல்லாம் நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு he will come and he will do best things for us. நமக்கு எது வந்து சரி, நமக்கு எது சரியோ அது வந்து அவர் பண்ணுவார். அவன் எல்லா விதமான ஜட விருப்பங்கள்ல இருந்தும் முழுமையாக விடுதலை அடைகிறான். அதனால நம்ம வந்து ஒரு ஜட ஆசைகள்ல இருந்து விடுபட்டு இருக்கலாம். எஸ் எஸ் ராஜேஸ்வரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. படிங்க இல்லையா மாதாஜி? இல்லையா ராஜேஸ்வரி? இருக்கேன். அர்ஜுன உவாச பரம் பிரம்ம மரம் பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாதம் திவ்யமாதிதே வமஜம் விபும் ஆகுஸ்வாம் ருஷய சர்வதே பஷி நாரத சததா அசீதோ தேவலோ வியாச ஸ்வயம் சைவ பிரவிஷி மே. அர்ஜுன உவாச, அர்ஜுனன் கூறினான், பரம் பரம பிரக்ம உண்மை, பரம் பரம தாம இருப்பிடம், பவித்ரம் தூய்மையானவர், பரமம் பரம பவான் நீரே, புருஷர், ஷா ஈஸ்வதம் நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர் அஜம் பிறப்பற்றவர், விபு மிக பெரியவர், ஆகு கூறுகின்றனர், வாம் உம்மை, ரிஷிகள், சர்வே எல்லா, தேவர்களின் ரிஷியாகிய நாரதர், ததா அவ்வாறே, அசிதர் தேவலர், வியாசர், ஸ்வயம் தாங்களே, மேலும், ஏவ நிச்சயமாக, பிரவிஷி விளக்குகின்றனர், மே எனக்கு. மொழிபெயர்ப்பு. அர்ஜுனன் கூறினான், நீரே பரம்பிரம்மன், உன்னத இருப்பிடம் மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதை எனக்கு அறிவித்துள்ளீர். தனிப்பட்ட ஆத்மாவிடமிருந்து பரமன் வேறுபட்டவர் என்னும் கருத்து இந்த இரு பதங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பினை பதங்களின் மூலம் மாயாவாத தத்துவவாதிகளுக்கு பரமபுருஷர் வழங்குகிறார். இந்த அத்தியாயத்தில் பகவத்கீதையின் மிக முக்கியமான 4 பதங்களை கேட்ட பிறகு அர்ஜுனன் எல்லாவித சந்தேகத்திலிருந்தும் முழுமையாக விடுபட்டு கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொள்கிறான். நீயே பரம்பிரம்மன், புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் என்று அவன் உடனடியாக தைரியமாக அறிவிக்கிறான். அனைத்தையும் அனைவரையும் தோற்றுவிப்பவன் நானே என்று கிருஷ்ணர் முன்பே கூறியுள்ளார். எல்லா தேவர்களும் எல்லா மனிதர்களும் அவரையே சார்ந்துள்ளனர். மனிதர்களும் தேவர்களும் அறியாமையின் காரணத்தால் தங்களை பூரணமாக
மாணவர் என்றும் பரமபுருஷ பகவானிடமிருந்து சுதந்திரமானவர்கள் என்றும் எண்ணுகின்றனர். பக்தி தொண்டு செய்வதன் மூலம் இந்த அறியாமை முற்றிலும் விளக்கப்படுகிறது. இந்த முந்தைய பதத்திலே பகவான் விளக்கினார். இங்கே வேத விதிமுறைகளுக்கு ஏற்ப அவருடைய கருணையால் அர்ஜுனன் அவளை பரம உண்மையாக ஏற்றுக்கொள்கிறான். கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மிக நெருங்கிய நண்பர் என்பதால் அர்ஜுனன் பரம உண்மை என்றும் முழுமுதற் கடவுள் என்றும் அவரை முகஸ்துதியாக கூறுகிறான் என்று கருதக்கூடாது. இந்த இரு பதங்களில் அர்ஜுனனை கூறப்படுபவை அனைத்தும் வேத வாக்கியங்களில் உறுதி செய்யப்பட்டுள்ளன. பரமபுருஷருக்கு பக்தி தொண்டு செய்பவர்கள் மட்டுமே அவரை புரிந்து கொள்ள முடியும் என்றும் மற்றவர்களால் முடியாது என்றும் வேத வாக்கியங்கள் உறுதி செய்கின்றன. இப்பதங்களில் அர்ஜுனனால் பேசப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் வேத இலக்கியங்களில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அனைத்தையும் பரம்பிரம்மன் சார்ந்துள்ளதாக கேன உபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் அனைத்தும் தன்னை சார்ந்துள்ள கிருஷ்ணர் என்பவர் விளக்கியுள்ளார். முண்டக உபனிஷத்து அனைத்தும் எவரை சார்ந்துள்ளதோ அந்த பரமபுருஷரை அவரை பற்றி எப்போதும் சிந்திப்பதன் மூலம் மட்டுமே உணர முடியும் என்று உறுதி செய்கிறது. கிருஷ்ணரை பற்றிய அத்தகைய நிரந்தர சிந்தனை ஸ்மரணம் எனப்படும். இந்த பக்தி தொண்டின் வழிகளில் ஒன்றாகும். கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதால் மட்டும் ஒருவன் தனது நிலையை புரிந்து கொண்டு இந்த ஜட உலகிலிருந்து விடுபட முடியும். வேதங்களில் தூய்மையானவர்கள் மிக தூய்மையானவர் என்று பரமபுருஷர் இருக்கப்படுகிறார். தூய்மையானவர்கள் மிக தூய்மையானவர் கிருஷ்ணரே என்பதை புரிந்து கொள்வன் தனது பாவச் செயல்களில் இருந்து தூய்மை அடையலாம். பரமபுருஷரிடம் சரணடையாத வரை பாவச் செயல்களில் பாதிப்புகளிலிருந்து தப்ப முடியாது. கிருஷ்ணர் பவித்திரமானவர் என்ற அர்ஜுனனின் கூற்று வேத இலக்கியங்களில் கூற்றுக்கு ஏற்புடையதாகும். மேலும் நாரதரை தலைமையாக கொண்ட மிகச்சிறந்த சான்றோர்களும் இதனை உறுதி செய்துள்ளனர். கிருஷ்ணரே புருஷோத்தமரா முழுமுதற் கடவுள். ஒருவன் எப்போதும் அவரின் மீது தியானம் செய்து அவருடனான திவ்யமான உறவினை அனுபவிக்க வேண்டும். அவரே உன்னதமான இருப்பிடம், உடல் தேவைகள் மற்றும் பிறப்பிறப்பிலிருந்து அவர் விடுபடுவர். அர்ஜுனன் மட்டும் இதனை உறுதி செய்யவில்லை. எல்லா தேவ இலக்கியங்களும் புராணங்களும் சரித்திரங்களும் இதே கூறுகின்றன. எல்லா வேத நூல்களிலும் கிருஷ்ணர் இவ்வாறே வர்ணிக்கப்பட்டுள்ளார். நான் பிறப்பற்றவன் என்ற போதிலும் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக இவ்வுலகில் தோன்றுகின்றேன் என்றும் அவரே 4ஆம் அத்தியாயத்தில் கூறுகின்றார். அவரே ஆதி புருஷர். அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணம் என்பதால் அவருக்கு எந்த காரணமும் இல்லை. அனைத்தும் அவரிடமிருந்து தோன்றுபவையே. இந்த பக்குவமான ஞானத்தை பரமபுருஷன் கருணையினால் மட்டும் பெற முடியும். கிருஷ்ணரின் கருணையால் அர்ஜுனன் இங்கே தன்னை வெளிப்படுத்துகிறான். நாம் பகவத்கீதை புரிந்து கொள்ள விரும்பினால் இந்த இரு பதங்களில் கூறப்பட்டுள்ள கருத்தை ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இதுவே குரு சீடர் பரம்பரையை ஏற்றுக்கொள்ளுதல் எனப்படும். சீட பரம்பரையை பின்பற்றாதவன் பகவத்கீதை புரிந்து கொள்ள முடியாது. இது பெயரளவிலான பட்டக கல்வியினால் சாத்தியமல்ல. துரதிர்ஷ்டவசமாக வேத நூல்களில் இவ்வளவு சான்றுகள் இருந்தும் தங்களது ஏட்டுக்கல்வியால் கர்வமுற்று இருப்பவர்கள் கிருஷ்ணர் ஒரு சாதாரண மனிதரே என்னும் கருத்தில் பிடிவாதத்துடன் உள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவான் என்ன இல்ல அர்ஜுனன் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறார்? நீரே பரபிரம்மன். ரொம்ப நன்னா இருக்கும் இந்த ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் கொஞ்சம் லீவ் பண்ண வேண்டியிருக்குமா? ஓகே ஓகே ஓகேம்மா, நீங்க ரெக்கார்ட் பாத்துக்கிறேன் நான் half an hour. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சோ அர்ஜுனன் என்ன சொல்றாரு? பரம்பிரம்மா, நீங்க தான் பரமன். பரம வந்து உத்தமமானவர். நீங்க தான் உங்களோட இருப்பிடம் அவ்வளவு தூயமானது. அப்படியும் அவர் ரொம்ப புகழ்த்துறார். அர்ஜுனா அவர் என்ன சொல்றார்? புரியுனா, நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம். இங்க இருக்கிற இடம் எப்படி உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர் நீங்கள். பரம சத்தியம் நீங்க தான். நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உண்மை பற்றி இந்த உண்மையனே யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க இங்க கொடுத்திருக்காரு. அசித்தோ வியாச கொடுத்திருக்காரு. அதான் அசித்தோ தேவலோ வியாச அசித்தர் தேவலோ இவெல்லாம் வந்து ரிஷிமார்கள் இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்களே சொல்றீங்க அப்படின்னு. உண்மை பற்றி இந்த இன்னும் உண்மை இல்லை. நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் போன்ற மிக சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். நீங்க தான் வந்து எல்லாத்தையும் இருக்கீங்க. உனக்கு காரணமற்ற எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். அந்த மாதிரி நீங்களே சொல்றீங்க. எல்லாரும் அப்ரூவ் பண்ணியாச்சு, நீங்களே வந்து ஆமோதிக்கிறீங்க. ஓகே. தனிப்பட்ட ஆத்மாவிடம் இருந்து பரமன் வேறுபட்டவர் என்று என்னும் கருத்து இந்த இரு பதங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. தனிப்பட்ட ஆத்மா யாரு? ஜீவாத்மா. நம்ம வேறதான். பகவான் வேறதான். பகவானோட செயல்களுக்கும் நம்மளோட செயல்களுக்கும் வேற டிஃபரன்ஸ் இருக்கு. அவர் வந்து பரபிரம்மா கொடுத்திருக்காரு. அவர் தான். அதனால்தான் அது வந்து டிஃபரன்ஸ் தெரியறது. அவர் வந்து பரம ஆத்மா, அது வந்து ஜீவாத்மா தான். சோ அந்த மாதிரி வந்து டிஃபரன்ஸ்.
அதை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பினை இப்பதங்களின் மூலம் மாயாவாத தத்துவவாதிகளுக்கு பரமபுருஷர் வழங்குகிறார். இந்த அத்தியாயத்தில் பகவத்கீதை மிக முக்கியமான 4 பதங்களை கேட்ட பிறகு அர்ஜுனன் எல்லாவித சந்தேகங்களிலிருந்தும் முழுமையாக விடுபட்டு கிருஷ்ணரே பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொள்கிறார். நீரே பரபிரம்மன், புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் என்று அவன் உடனடியாக தைரியமாக அறிவிக்கின்றான். அறிவிக்கின்றான். அனைத்தையும் அனைவரையும் தோற்றுவிப்பவன் நீ அண்ணா, அனைத்தையும் அனைவரையும் தோற்றுவிப்பவன் நானே என்று கிருஷ்ணன் முன்பே கூறியுள்ளார். எல்லாத்தையும் நான் தான் கிரியேட் பண்றேன், எல்லாத்தையும் தோற்றுவிப்பவன் நான் தான் எல்லாத்தையும் கிரியேட் பண்றேன்னு சொல்றார். எல்லா தேவர்களும் எல்லா மனிதர்களும் அவரையே சார்ந்துள்ளனர். மனிதர்களும் தேவர்களும் அறியாமையின் காரணத்தால் தங்களை பூர்ணமானவர்கள் என்று பரமபுருஷ பகவானிடமிருந்து சுதந்திரமானவர்கள் என்றும் எண்ணுகின்றனர். நான் தான் என்னதான் ஐ ஹவ் கம் ஃப்ரம் காட் தான், ஓகே, ஆனா நான் சுதந்திரமா வந்தாச்சு, இப்ப நம்ம ஐ கேன் டு எவ்ரிதிங் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்மளால எல்லாம் ஒண்ணும் ஒரு இலை அசையணும்னா கூட அந்த பகவானோட இது இருந்தாதான் இலை அசையும். இப்போ ஒரு மூச்சு, இதுதான் லாஸ்ட் மூச்சுன்னு பகவான் டிசைட் பண்ணிருக்கான்னா அந்த மூச்சோட நின்று போயிடும். அடுத்த மூச்சுக்கு நமக்கு தத்தளிக்கதான் வரும். நமக்கெல்லாம் ஒரு சுதந்திரம் கிடையாது. சுதந்திரம் என்னத்துக்கு கொடுத்திருக்காரு? நம்ம இஷ்டத்துக்கு இருக்கிறதுக்கு. ஆனா இந்த ஃபைனல் டிசிஷன் யாரு? மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ் சொல்றோம் இல்லையா? நம்ம முயற்சி எடுக்கணும், நல்லா முயற்சி எடுத்து. ஆனா நமக்கு ஒரு இது தகுதி இருந்தா கண்டிப்பா நமக்கு அது கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். நம்ம கிடைக்கலன்னா இந்த மேபி we are not destined to get it. நமக்கு அதுக்கு தகுதி இல்லை, அதனால கிடைக்கல. எல்லாருக்கும் கரோட்பதி, யாருக்கு கரோட்பதி ஆக வேண்டாம்னு ஆசை இருக்கும்? பணம் வேண்டாம் நம்ம சொல்லுவோமா? இல்ல, எல்லாருக்கும் ஆசைதான். எவ்வளவு பேர் ஆகுறாங்க? ஓகே, எல்லாருக்கும் PhD படிப்பு படிக்கணும்னு ஆசை இருக்கும். எவ்வளவு பேருக்கு ஆக முடியும்? அதே போல்தான் நமக்கு தகுதி இருந்தாதான் நமக்கு அப்ப அதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்துட்டு கிடைக்கலைன்னா பகவானோட இச்சை, நம்ம ஆகக்கூடாது, நமக்கு அது கிடைக்க கூடாது அப்படின்னு. எல்லா தேவர்களும் எல்லா மனிதர்களும் அவையே சார்ந்துள்ளனர். மனிதர்களும் தேவர்களும் அறியாமையின் காரணத்தால் தங்களை பூர்ணமானவர்கள் என்றும் பரமபுருஷ பகவானிடமிருந்து சுதந்திரமானவர்கள் என்றும் எண்ணுகின்றனர். பக்தி தொண்டு செய்வதன் மூலம் இந்த அறியாமை முற்றிலும் விலக்கப்படுகிறது. நம்ம எப்பவும் we are all the servitor of the Lord. என்னதான் படிப்பு படிச்சிருந்தாலும் ஃபார் எவ்ரிதிங் நம்ம பகவானை தான் சார்ந்திருக்கோம். இதனை முந்தைய பதத்திலேயே பகவான் விளக்கினார். இங்கே வேத விதிமுறைகளுக்கு ஏற்ப அவருடைய கருணையால் அர்ஜுனன் அவரை பரம உண்மையாக ஏற்றுக்கொள்கிறான். கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மிக நெருங்கிய நண்பர் என்பதால் அர்ஜுனன் பரம உண்மை என்றும் முழுமுதற் கடவுள் என்றும் அவரை முகஸ்துதியாக கூறுகிறான். முகஸ்துதினா எனக்கு ரொம்ப அவர் சந்தோஷப்பட்டு இதெல்லாம் பகவான் சொன்னப்புறம் அவருக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சா கூட அவர் நல்ல இதா சொல்றார். பகவான் பரந்தாமா, பரமம் பகவான் அப்படின்னா, பகவான்னா நீங்க. அப்ப முகஸ்துதியாக கூறுகிறான் என்று கருதக்கூடாது. சும்மா முகஸ்துதினா ஆக்சுவலி நெகட்டிவ் இல்லையா? ஒருத்தர் முகஸ்துதி பண்றேன்னா என்ன அர்த்தம்? மூஞ்சிக்கு நேரம் நல்லது இப்படி சும்மா பேரளவுல சொல்றாங்க, அந்த மாதிரி இல்லை. உணரணும், ஆனா உணர்ந்துதான் அதெல்லாம் சொல்றாங்க. ரொம்ப புகழ்ந்து பேசுறதுங்க மாதாஜி. முகஸ்துதினா அவங்க முன்னாடியே அவங்கள புகழ்ந்து பேசுறது, பின்னாடி வேற ஏதாவது பேசணும், அந்த மாதிரி இல்லையா? முகஸ்துதி அப்படின்னா முகம்னா முகத்துக்கு நேர ஸ்துதி பண்றது. ஸ்துதினா அதான் பெருமையா பேசணும். சோ அந்த மாதிரி நம்ம நினைக்க கூடாது. சும்மா ஒரு ஃப்ளோல முகஸ்துதி பண்றா அந்த மாதிரி. அவன் உணர்றான். இந்த இரு பதங்களில் அர்ஜுனனால் கூறப்படுபவை அனைத்தும் வேத வாக்கியங்களில் உறுதி செய்யப்பட்டுள்ளன. பரமபுருஷருக்கு பக்தி தொண்டு செய்பவர்கள் மட்டுமே அவரை புரிந்து கொள்ள முடியும் என்றும் மற்றவர்களால் முடியாது என்றும் வேத வாக்கியங்கள் உறுதி செய்கின்றன. இப்பதங்களில் அர்ஜுனனால் பேசப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் வேத இலக்கியங்களில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அர்ஜுனன் சொல்றது எல்லாமே வேதத்திலே இதெல்லாம் கொடுத்திருக்காரு. அதனால அவர் முகஸ்துதியா என்ன வேண்டாம் அப்படின்னு அனைத்தும் பரபிரம்மனை சார்ந்துள்ளதாக கேனோபனிஷத்துல கூறப்பட்டிருக்கு. மேலும் அனைத்தும் தன்னை சார்ந்துள்ளதாக கிருஷ்ணர் ஏற்கனவே விளக்கியுள்ளார். முண்டக உபநிஷத்துலயும் அதே போலதான் வச்சிருக்கு. என்னது? அனைத்தும் எவரை சார்ந்துள்ளதோ அந்த பரமபுருஷரை அவரை பற்றி எப்போதும் சிந்திப்பதன் மூலமாக மட்டுமே உணர முடியும். பகவான் புரிஞ்சுக்கணும். சதா சர்வகாலம் பகவானோட சிந்தனையில இருக்கும் அப்படின்னா எல்லாரும் நம்ம டியூட்டியை விட்டுட்டு பண்ணுன்னு பகவான் சொல்லவே இல்லை. ஒன்லி பேக் ஆஃப் அவர் மைண்ட். எஸ், எது நடந்தாலும் கடவுள் தான் நமக்கு இதெல்லாமே நடத்தி கொடுக்கிறார். we will do our best. அதுக்கப்புறம் அவுட்கம் என்னது பார்க்க வேண்டாம். கர்மண்யே வாதி காரியசே மாஃபலேஷுனா பலம், அதோட என்ன பலன் அதை எதிர்பார்க்காதீங்க. அப்படின்னா நோ, டு நாட், அதை எதிர்பார்க்காதீங்க. அப்ப நம்ம என்ன கர்மா, நம்ம என்ன டியூட்டி உண்டோ அது பண்ணுதான். முதல் செகண்ட் சாப்டர்லயே ஆரம்பிச்சாச்சு. அப்போலயும் சொல்ல ஆரம்பிச்சாச்சு.
நீங்க என்ன பண்ணணுமோ அது ஒரு டியூட்டி பண்ணு. அர்ஜுனனுக்கு வந்து சண்டை போடுற டியூட்டினா நமக்கு என்ன டியூட்டி? வீட்டை பார்த்துக்கணும், இல்ல வேலைக்கு போகணும், இல்ல படிக்கிற குழந்தை இது படிக்கணும். நமக்கு என்ன டியூட்டி கொடுத்த பசங்களை எல்லாம் பாத்துக்கணும், பேர பசங்களை பாத்துக்கணும், அதுதான் டியூட்டினா அதான் பார்க்கணும். ஆனா என்னை நினைத்து பண்ணு. வாட் எவர் யூ டூ, என்னை ஒரு மூளை இதா வச்சுட்டு பகவான் இருக்கார், நமக்கு நல்லது பண்ணுவார், அந்த மாதிரி பண்ணணும். அவரை பற்றி எப்போது சிந்திப்பதன் மூலமாகவே மட்டுமே உணர முடியும் என்று உறுதி செய்கிறது. கிருஷ்ணரை பற்றிய அத்தகைய நிரந்தர சிந்தனை ஸ்மரணம் எனப்படும். இது பக்தி தொண்டின் வழிகளில் ஒன்றாக தான் வந்து ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இந்த மூன்றும் எப்போ வருது? நம்ம வந்து ஜப்பா பண்ணும்போதே வரும். ஸ்ரவணம்னா காதால கேட்கிறோம், நம்ம என்ன ஜப்பா பண்றோமோ நம்ம காதால கேட்கிறோம். ஜப்பா பண்ணும்போது அது கீர்த்தனம் ஆகிறது. அண்ட் நம்ம வந்து ஸ்மரணம், பகவானை நினைத்து அதை ஒரு ஜபமும் சொல்லும் போது பகவானோட அந்த உருவம் தான் நம்ம கண்ணுல நிற்கணும். அவருடைய மயிர்பீரி என்ன, அவரோட சிரிக்கிற அழகு என்ன, அவருடைய இது நிக்கிற ஸ்டைல் என்ன, அவரோட பீதாம்பர உடை என்ன, அந்த மாதிரி நினைத்துட்டு நம்ம வந்து அந்த ஜப்பா பண்ணும்போது என்ன ஆகும்? அப்படியே நம்ம லயிச்சு நம்ம நிறைய நேரம் பண்ணலாம். சோ அந்த மாதிரி வந்து ஸ்மரணம் வந்து சிந்தனை ஸ்மரணம் எனப்படும். இது பக்தி தொண்டின் வழிகளில் ஒன்றாகும். கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதால் மட்டுமே ஒருவன் தனது நிலையை புரிந்து கொண்டு இந்த ஜட உலகிலிருந்து விடுபட முடியும். வேதங்களில் தூய்மையானவர்களில் மிக தூய்மையானவர் என்று பரமபுருஷர் ஏற்கப்படுகிறார். தூய்மையானவர் தான், ஆனா அதிலையும் விட தூய்மையானவர் பகவான் தான். தூய்மையானவர்களில் மிக தூய்மையானவர் கிருஷ்ணரே என்பதை புரிந்து கொள்பவன் தனது பாவ செயல்களில் இருந்து தூய்மை அடையலாம். பரமகிருஷ்ணனிடம் சரணடையாத வரை பாவ செயல்களில் பாதிப்புகளிலிருந்து தப்ப முடியாது. யார் பகவான்கிட்ட நம்பிக்கை இல்லாம இருக்கவங்களும் அவங்க பண்ண முடியாது. அவங்களால ஜப்பாவும் பண்ண முடியாது. நம்பிக்கை இல்லைன்னா அது வராது. ஜப்பான் மாத்திரம் இல்ல, ஜப்பா இஸ் தி ஈஸியஸ்ட் திங். அதனால தான் நான் அதை ஜப்பா சொன்னேன். பகவான்கிட்ட நம்பிக்கை இல்லைன்னா அது ப்ரையாரிட்டி இல்லைன்னு அர்த்தம். ஸோ வி கேன் டூ த அதர் ஒர்க் எல்லாம். இது ப்ரையாரிட்டி இல்ல, பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். எஸ் ஐ பிலீவ் இன் காட் அப்படின்னா அப்ப அதுக்கு ப்ரையாரிட்டி. நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு, எஸ் இருக்கு குழந்தை, அதுக்கு உணவு கொடுக்கணுமா வேண்டாமா? இருக்கட்டும், அது எனக்கு வேலையெல்லாம் முடிச்சப்ப நான் கொடுக்குறேன். எனக்கு ராத்திரி தான் வேலை முடியும், 10 மணி 11 மணி, அப்ப நான் கொடுக்குறேன். அது முடியுமா? இல்ல, நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்றோம். எஸ், இந்த குழந்தைக்கு நம்ம வந்து ஃபீட் பண்ணுவோம். அதே போல வயசானவங்க இருக்காங்க, உடல் சரியில்லாம இருக்காங்க, ஒரு வியாதி, ஒரு ஏதோ இருக்கு, ஒரு ப்ராப்ளம், அவங்களுக்கு நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்றோம் இல்லையா? அது மாதிரி பகவானுக்கும் நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அவருக்கு வந்து பக்தி தொண்டால நம்ம பண்ணணும். சோ கிருஷ்ணர் பவித்திரமானவர் என்று அர்ஜுனனின் கூற்று வேத இலக்கியங்களில் கூற்றுக்கு ஏற்புடையதாகும். மேலும் நாரதரை தலைமையாக கொண்ட மிகச்சிறந்த சான்றோர்களும் இதனை உறுதி செய்யும். நாரதர் ஏன் அது கொடுத்திருக்காரு? நாரதர் தான் குருவா இருந்து நிறைய பேருக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கார். சோ அந்த மாதிரி சான்றோர்களும் இதனை உறுதி செய்துள்ளனர். அதான் அசித்தோ தேவலோ வியாசா இதெல்லாம் கொடுத்திருந்த எல்லாருமே, வியாசருக்கு எல்லாம் நாரதர் தானே குரு. அப்ப எல்லாருமே அதெல்லாம் என்ன சொல்றாங்க? எஸ், கிருஷ்ணர் தான் கடவுள் அப்படின்னு. கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள். ஒருவன் எப்போது அவரின் மீது தியானம் செய்து அவருடனான திவ்யமான உறவினை அனுபவிக்க வேண்டும். அவரே உன்னதமான இருப்பிடம், உடல் தேவைகள் மற்றும் பிறப்பு இறப்புகளிலிருந்து அவர் விடுபட்டவர். அர்ஜுனன் மட்டும் இதனை உறுதி செய்யவில்லை. அர்ஜுனன் மட்டும் இதனை உறுதி செய்யவில்லை. எல்லா தேவ இலக்கியங்களும் புராணங்களும் சரித்திரங்களும் இதையே கூறுகின்றன. எல்லா வேத நூல்களிலும் கிருஷ்ணர் இவ்வாறே வர்ணிக்கப்பட்டுள்ளார். நம்ம இந்த பிரம்ம சமிதா படிச்சோம் இல்லையா? அதுல பிரம்மா அப்படிதான் புகழ்த்தி தள்ளுறார். லாஸ்ட் என்னது, அகம் மறந்து விட்டாரு. இந்த லாஸ்ட்ல அது எல்லா லாஸ்ட்ல அதானே. ஓகே, வாட்டர். சோ அந்த மாதிரி கடவுள் தான் கிரேட், கடவுள்ல தான் நம்ம எல்லாம் வந்திருக்கோம். அது மாதிரி எல்லா வேத நூல்களிலும் சரி, எல்லாருமே வந்து தேவலோ அசித்தோ வியாசா எல்லாருமே அது மாதிரி இத சொல்லியிருக்காங்க. நான் பிறப்பற்றவன் என்ற போதிலும் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக இவ்வுலகில் தோன்றுகின்றேன் என்று அவரே 4ஆம் அத்தியாயத்தில் கூறுகிறார். யதா தர்மசிய, எங்கெல்லாம் அதர்மம் தலை நோக்கி இதோ எடுக்கிறதோ, அப்ப நான் அந்த இடத்துல பக்தர்களை காப்பாற்றி தீயவர்களை அழிக்கிறதுக்கு நான் வந்து தோன்றுவேன், அவதாரம் எடுத்து வருவேன் அப்படின்னு சொல்றேன். இவ்வுலகில் தோன்றுகின்றேன் என்று அவரே 4ஆம் அத்தியாயத்தில் கூறுகின்றார். அவரே ஆதி புருஷர், அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணம் என்பதால் அவருக்கு எந்த காரணமும் இல்லை. அவர் சுய இச்சையில தான் அவர் வந்து அவதாரம் எடுத்துனார். யாருக்கும் அவருக்கு அடிப்படைகள்னு இல்லை. அவருக்கு வந்து யாரும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கவும் வேண்டாம், அவருக்கே தெரியும். அப்புறம் அனைத்தும் அவரிடமிருந்து தோன்றுபவையே.
இந்த பக்குவமான ஞானத்தை பரமபுருஷனின் கருணையினால் மட்டுமே பெற முடியும். இந்த ஞானம் வரணும் கூட ஒரு சந்தேகத்தோட நம்ம படிக்கிறோம்னா இன்னும் ஞானம் வரலன்னு அர்த்தம். இன்னும் நம்ம வந்து என்னது பகவான் பேர்ல அவ்வளவு நம்பிக்கை வரலன்னு அர்த்தம். அது அந்த மாதிரி நமக்கு நம்பிக்கை வர்றது இப்ப நமக்கு எல்லாருக்கும் இருக்கு. அதனால நம்ம எல்லாம் அட்டன் பண்றோம். அது வரதே இட்ஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் பகவானோட கருணை இருக்கு நம்ம மேல. நம்ம பேர்ல அந்த கருணை இருக்கிறதுனால நம்ம வந்து பகவானை அந்த ஒரு இடத்துல நினைத்து அவர் தான் கடவுள் நினைச்சு நினைக்கிறோம். கிருஷ்ணரின் கருணையால் அர்ஜுனன் இங்கே தன்னை வெளிப்படுத்துகிறான். நாம் பகவத்கீதையை புரிந்து கொள்ள விரும்பினால் இந்த இரு பதங்களில் கூறப்பட்டுள்ள கருத்தை ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இதுவே குரு சீட பரம்பரை ஏற்றுக்கொள்ளுதல் எனப்படும். குருமார்கள் சொல்லியிருக்கா, யாரு கிருஷ்ணன் சொல்லியிருக்கா, படிக்கிறவங்க எல்லாம் இதெல்லாம் இந்த கூற்று என்ன எழுதியிருக்கோ அது வந்து நம்ம கண்டிப்பா அதை ஏற்றுக்கதான் வேணும். சீட பரம்பரையை பின்பற்றாதவன் பகவத்கீதையை புரிந்து கொள்ள முடியாது. இது பெயரளவிலான பட்டக்கல்வியினால் சாத்தியம் அல்ல. ஒருத்தர் எழுதியிருக்கான், அதை வந்து ரோட் லேர்னிங் நம்ம இதுல கிடையாது. அவன் அனுபவித்து எழுதியிருக்கிறதுனால அதையே தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த குருவை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கார். அவர் அந்த இருந்து அதுக்கு முன்னாடி இருந்த குருவை ஃபாலோ பண்ணியிருக்கார். அது போலதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிருக்கோம். சாந்தி மாதாஜி ஒரு நிமிஷம் தங்களது ஏட்டுக்கல். எஸ் மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. ஒரு நிமிஷம் வேற கிளாஸ் ஸ்டூடெண்ட் வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குறதா உங்களுக்கு? பேசுற கேக்குதுங்க மாதாஜி. படிக்கட்டுங்களா மாதாஜி? இன்னும் முடிக்கவே இல்ல மாதாஜி. அப்புறம் வேற கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. நம்ம இப்போ கிளாஸ் முடிச்சு விடலாம். ஓகே 50 யாருது இல்லையா? நாளைக்கு 14 நீ நாளைக்கு பண்ணுங்க. அது இன்னும் இது இன்னும் படிச்சு முடிக்கல. இருங்க ஒரு நிமிஷம் மாதாஜி. இது பேரளவான பட்டக்கல்வியினால் சாத்தியம் அல்ல. பட்டப்படிப்பு படித்தோம், டாக்டருக்கு படிச்சோம், PhD படிச்சோம், இதனால நமக்கு வராது. ஒளி பக்தி தொண்டுதான் வேணும். அதுக்கெல்லாம் பட்டப்படிப்பெல்லாம் வேண்டவே வேண்டாம். துரதிருஷ்டவசமாக வேட்டைகளில் இவ்வளவு சான்றுகள் இருந்தும் தங்களது ஏட்டுக்கல்வியால் கர்வமுற்று இருப்பவர்கள் கிருஷ்ணா ஒரு சாதாரண மனிதரை இன்னும் கருத்தில் பிடிவாதத்துடன் உள்ளனர். ஆனா என்னது, நம்ம இப்போ ஏட்டுக்கல்வியெல்லாம் நம்மளோட எப்படி இருக்கு, சர்டிபிகேட் ரோட் லேர்னிங் எல்லாம் எப்படி இருக்கு, பகவானோட மையமா வைத்து இல்லை. அந்த மாதிரி இதுல இருந்து கர்வமோட இருக்கும். நான் இவ்வளவு சர்டிபிகேட் வாங்கினேன், இவ்வளவு வந்து படிச்சேன்னு சொல்லிட்டு அந்த கர்வத்தை இருக்கும். ஆனா அதுல வந்து என்னது, கிருஷ்ணா பத்தி ஒரு இதுவும் கிடையாது, ஒரு சாப்டரும் கிடையாது, அதுல அறிவே கிடையாது. கிருஷ்ணரை பத்தி சொல்லி புரியுற போல ஒண்ணும் கிடையாது. அவ வந்து கர்வத்தோட இருக்கு. அவளுக்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இட் இஸ் வேஸ்ட் ஆஃப் டைம், நம்ம இப்போ படிக்கிறதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம் நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு இந்த பாதையில தான் வரணும். Everybody has to come through this path to இங்கேருந்து வெளிப்படணும்னா இந்த பக்தி பாதையில தான் வரும். எஸ், இப்ப நம்ம வந்து இங்க முடிச்சு விடுறோம். 10.14 கிருஷ்ணா கிருஷ்ணா எஸ், நம்ம முடிச்சு விடலாம். ஹரே கிருஷ்ணா. ஏன்னா அடுத்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்ல வந்துட்டாங்க, பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ். அதே நம்ம டைமிங் நமக்கு சரியில்லை. நம்ம ஆக்சுவலா டைமிங் நம்மளோட வந்து 6 மணி தான் கொடுத்துருந்தா. நம்ம முன்னாடி பண்ணி 4:30 மணிக்கு வச்சிருக்கோம். ஓகே, சொல்லிடலாமா? இந்த கிளாஸ் முடிச்சுடலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்தகோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். அனந்தகோடி பக்த ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரிதாஸ் ठाकुर की जय. श्री कृष्ण महामंत्र की जय. श्री चैतन्य महाप्रभु की जय. भगवद्गीता और भागवत ग्रंथ की जय. श्री राधा गोविंद की जय. और प्रेमानंदे हरि हरि बोल. हरि हरि बोल. हरि हरि बोल. குழந்தைகளுக்கு எல்லாம் எழுதி கொடுத்து they are all doing this. அப்ப நம்ம கிளாஸ்க்கு சொல்லலாமே. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம லீவ் பண்ணலாமா? who is ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டாப்பே பண்ணுங்க.